बंधो जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः गुरवे गौरचन्द्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमः ओम विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं पंचरूपस्वरूपकं भक्तरूपस्वरूपकं दत्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी थैंक यू माता जी हरे कृष्ण ஹரே கிருஷ்ணம்மா. இன்னைக்கு ஏகாதசி பக்தியில் ஆரம்ப நிலை பக்தர்கள்லாம் ஏகாதசி அன்னைக்கு காலங்காத்தால அதுவும் இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணி பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது சாண்டிங் பண்ணுறதெல்லாம் நம்மளோட கணக்கில் ஏறும். அது இன்னும் தான் ரொம்ப கஷ்டம். நாமளும் அப்படி தான் இருந்தாச்சு, தவறு கிடையாது. ஆனால் இது லெவல் 2க்கு நம்ம வந்துட்டோம். இன்னும் அந்த புரிதல் ரொம்ப கன்டினியூட்டி வேணும். நம்ம ஆல்ரெடி பண்ணியிருந்தா அதனுடைய இது நமக்கு கிடைக்கும், இல்லாட்டி இப்படி தான். ஓகே, இன்னைக்கு 20வது ஸ்லோகம் விஜயலட்சுமி படிங்க. படிக்கிறேன். ஜெய்பாரத் பிரபு இருக்கட்டும், ஹோஸ்ட் அவர் தான், அவரை பண்ணிடுங்க பிரபு. ஏன்னா இது அவர் தானே ஷேர் பண்றாரு, இருக்கட்டும். அவர் என் பண்ணுவார் அதுக்காக. ஜெய்பாரத் பிரபு இந்த நம்பருக்கு பண்ணிட்டுமா? பண்ணிடுங்க பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு ஓகே, 35 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, மொழிபெயர்ப்பு படிங்க. படிக்கலாமா மாதாஜி? படிங்க பிரபு, படிங்க மாதாஜி. நீங்க தான் எல்லாத்தோட பகவான்கிட்ட ரொம்ப ஆசீர்வாதம் வாங்கியிருக்கீங்க, படிங்க. நன்றி மாதாஜி. பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யானாதி உபாவ அபி விகாராம்ச்ச குணாம்ச்ச சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. கிருஷ்ண மாதாஜி. வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக என்று வரவேற்கின்றேன். இந்த தளத்தை ஏற்படுத்தி கொடுத்த இஸ்கான் மங்களூர் இஸ்கான் பிரசிடென்ட் பிரபு என்என்டி பிரபு அவர்களுக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த உயிர்வாளிகளும் பகவான் கிட்ட தான் இருந்தாங்க. பகவான் பேருக்கு மேலே பகவானோட படம் இருக்கு. இந்த பிக்சர்ல பகவான் இருக்கிறாரு. கீழெல்லாம் இந்த உயிர்வாளிகள் அனைவரும் இருக்காங்க. மனிதர்லேருந்து 84 லட்சம் வகையான உயிரினங்கள் பகவான் இருந்தவங்க தான். அவர்கள் நம்ம அவங்கெல்லாம் கட்டுண்டு இருப்பதால், எப்படி கட்டுண்டு இருக்காங்க, அந்த ஜட இயற்கையின் குணங்கள் கட்டுண்டு இருப்பதால் பரமபுருஷருக்கு வந்து தோண்டாற்ற விரும்புவதில்லை. இந்த பக்தி இதுக்கு அவ்வளோ சீக்கிரம் வரதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்னும் அந்த ஜட இயற்கையின் குணங்கள். இப்போ என்ன, இது வந்து ரொம்ப
3:30 ஸ்டார்ட்டு பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு பக்தி செயல் செய்யும்போது எவ்வளவு பலன் சொல்லிட்டு ஒண்ணுக்கு பல மடங்கா பெருகி கிடைக்குது. அது தெரியறது இல்ல. இப்ப நம்ம துணி துவைக்கிறோம், காய போடுறோம். மழை பெய்யும்போது காய போட்டா சீக்கிரம் காயுமா? நல்ல வெயில் அடிக்கும்போது காய போட்டா காயும். அது போல தான் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நாம இந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம் படிக்கிறது, சாண்டிங் பண்றது, கோயிலுக்கு போறது, அங்க கோயில்ல பகவான்ட்ட வழிபாடு பண்றது, பகவானுக்காக செயல்படுறது எல்லாமே பல மடங்கு நமக்கு பகவான் கிட்ட போறதுக்காக ஒரு வாய்ப்பை கொடுக்குது. நம்மளுடைய பாவ கணக்கெல்லாம் அப்படியே மைனஸ் ஆகிக்கிட்டே வரும். புண்ணிய கணக்கு கூடிக்கிட்டே வரும். புண்ணிய கணக்கு கூட கூட நம்ம சொர்க்கத்துக்கு போவோம். அந்த புண்ணிய கணக்கே நமக்கு இந்த செயல் செய்ய செய்ய நம்ம புலன்கள் தூய்மை அடைஞ்சு பகவானுக்குன்னு செய்வோம். அப்போ நமக்கு புண்ணியமும் இல்லை, பாவமும் இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் பகவானுக்கு போகிறதுக்காக ஒரு வாய்ப்பு தான். ஹரே கிருஷ்ணா. ஜீவன் இது அடுத்து பார்க்கலாம். ஜீவன்களின் குணங்கள், இயற்கையின் குணங்கள், பரமாத்மாவின் குணங்கள் எவ்வாறு பக்குவம் அடைவது, இதை நம்ம பார்த்துக்கலாம். யார் உண்மையான அனுபவிப்பாளர் அதையும் பார்க்கலாம். ஜீவன் குணங்க என்ன? அது ஆரம்பம் இல்லை. இந்த பௌதிக இயற்கையை அனுபவிக்க நினைப்பதால் உயிர் வாழ கஷ்டப்படுது. பௌதிக இயற்கை அது மேலே வெறுப்பு. அப்புறமேட்டு செயல் மற்றும் விருப்பத்தை பொறுத்து 84 லட்ச உயிரின வகைகள். ஹரே கிருஷ்ணா. இயற்கையோட குணம் என்ன? இதுக்கும் ஆரம்பம் இல்லை. இது டெம்பரவரி தோற்றம். இது மாறிக்கிட்டே இருக்குது. ஜீவனுக்கு தங்கும் இடம். இந்த இயற்கை தான் நமக்கு இந்த துக்காலி ஆசாசம் இந்த நிரந்தரம் இல்லாத உலகத்தில் நமக்கு இடம் கொடுத்துருக்குது. ஜீவனை முக்குணங்களால் கட்டுப்படுத்துறதும் இதுதான். வாழ்க்கைக்கான பாடம் என்ன? மீண்டும் மீண்டும் தொடர்ந்து திரும்ப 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 இயற்கை தான் என்னை தோற்கடிக்கிறது. நான் எனது அன்பை தவறான இடத்தில் செலுத்துகிறேனா? ஆமாம், தவறான இடத்துல செலுத்துறதுனால தான் நாம் இயற்கை திரும்ப தோற்கடிக்கிறதுனால என்ன ஆகுது? திரும்ப பிறப்பு இறப்பு சுழற்சியில் நம்ம மாட்டிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. பரமாவத்தின் குணங்கள் என்ன? உன்னத அனுபவிப்பாளர். அவர் தான் பரம உரிமையாளர். அவர் சாட்சியாக இருக்கார். ஒவ்வொருடைய இதயத்திலையும் பரமாத்மாவாக சாட்சி இருக்கிறாரு. நீ பண்ணுறது பண்ண, உனக்கு சுதந்திரம் கொடுத்துருக்குறேன், இப்படி வாழணும்னு நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன். உனக்கு இல்லையா? சரி, உன்னுடைய விருப்பம்ப்பா, உன்னோட கையில் விட்டுட்டாங்கிறாரு. அனுபவிப்பவர் கூட அவர் தான். பர்த்தா போக்தா, அனுபவிப்பவர் அவர் தான். வாழ்க்கைக்கான பாடம் என்ன? நான் செய்யறது யாருக்கும் எதுவும் தெரியாது. யாருக்கும் எதுவும் தெரியாது மனிதர்களுக்கு. பட் பகவானுக்கு தெரியும். அவர் பார்த்து கொண்டுள்ளார். ஹரே கிருஷ்ணா. பரமாத்மா இருக்கிறார், பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆத்மா விருப்பப்படுது. இந்த இயற்கை என்ன செய்யுது? நம்மளை செய்ய வைக்குது. எப்படி? உடல் மூலமா இந்த முக்குணங்களுக்கு நம்ம அடிமையாகிறோம். தமோ குணத்தில் அடிமையாகிறதுனால தான் நம்மளால எவ்வளோ சீக்கிரம் படுத்தாலுமே காலையில் எழுந்திரிக்க முடியதில்லை. இந்த மாயா காலங்காலத்தில் சண்டை. மாயாவுக்கு எனக்கும் சண்டை தான். டெய்லி எழுந்திரிக்க விடுறதில்லை. அது மாயா சக்தி. நாம் என்ன பண்ணணும்? அது அவ்வளோதான். மம மாயா துரத்தியா, பகவானோட சக்தி எல்லா சக்தியும் கடுமையானது. அதை மீண்டும் நாம் அதை ஃபைட் பண்ணி எந்திரிச்சாகணும். அதுக்கு என்ன பண்ணணும்? முடிஞ்ச அளவுக்கு நம்ம சீக்கிரம் தூங்கணும். சீக்கிரம் தூங்கும்போது ஹை ஃபுட்டு, ரொம்ப ஃபைபர் ஃபுட்டு, ஹை ப்ரோட்டீன்லாம் நிறைய எடுத்துக்கிட்டு லேட்டாக எடுத்து படுத்தோமா காலையில் எழுந்துக்கவே முடியாது. அதே நம்மளை உடம்பு எழுந்திக்க விடாத நல்லா படுக்கையிலே தள்ளிடும். இதெல்லாம் நம்ம அதுதான் புலன்களை அடக்கணும் அப்படிங்கிறது. ஹரே கிருஷ்ணா. புலன்களை அடக்கணும். பகவான் மேலே நம்ம அன்பை தவறான இடத்துல செலுத்துறதுனால தான் நம்ம இந்த ஜட இயற்கையினால் கட்டுப்பட்டு திரும்ப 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 ஜென்ம மிருத்தி ஜராவேதியில் மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். முத்துமணி பிறப்பு படிங்க. ஜட இயற்கை, புருஷா. ஜட இயற்கை எப்படிப்பட்டது? புருஷா எப்படிப்பட்டது? ஜட இயற்கை படைப்பிற்கு முன் ஜட இயற்கையானது பரம புருஷ பகவானான மகாவிஷ்ணுவில் லைத்திருந்தது. படைக்கப்பட்ட போது உயிர் வாழிகள் இந்த ஜட உலகில் செயற்பட்டு ஆன்மீக உலகினுள் நுழைவதற்கு தங்களை தயார் செய்து கொள்ள ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. புருஷா எஜமானர், கட்டுப்படுத்துபவர், அனுபவிப்பவர், உரிமையாளர் மற்றும் பராமரிப்பவர். ஜீவன் எஜமானன் நல்ல, ஆனால் எஜமானை போன்ற மனநிலை உள்ளவன். அதனால் சில சமயம் புருஷா என்று குறிப்பிட்டு குறிப்பிடப்படுகிறான். ஜட இயற்கை எப்படி? இது பகவான்கிட்ட தான் இருந்தது. அங்கிருந்து தான் வந்தது. படைக்கப்படும் போது
இந்த உயிர்வாழிகள் வந்து செயற்பட்டு ஆன்மீக உலகில் வந்து நம்ம இதை வந்து ஆன்மீக உலகத்துக்கு போகிறதுக்கு தயார் செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு தான் நம்ம இந்த உலகத்தில் நம்ம பிறவி எடுக்கிறோம். அதுக்கு தான் அந்த வாய்ப்பை நமக்கு பகவான் கொடுக்குறாரு. அதுவும் நம்மளுடைய கர்மத்தின் வினைவால நமக்கு கிடைக்குது. அதுவும் பகவான் வந்து பரமாத்மா, பர்த்தா, போக்தா. அந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லப்படுது? உள்ளிருந்து அனுமதி அளிப்பவர் அவர் தான். ஒரு செயல் செய்ய 5 காரணம் இருக்குது. 18வது அத்தியாயத்தில் கடைசியில் 14வது ஸ்லோகத்தில் பார்க்கலாம். என்னென்ன காரணம்? அது அந்த செயல் வெற்றியிலையும் தோல்வியிலையும் அடையிறது. செய்கிறவன், செய்யப்படும் இடர், எல்லாமே இருந்து செய்யப்படும் புலன்கள், இடம், செய்பவன், செய்யப்படும் புலன்கள், இன்னொன்று என்ன, அதுக்கான காரணிகள், பலதரப்பட்ட முயற்சி, அப்புறம் கடைசியா பரமாத்மா. பரமாத்மாவோட அனுமதி இருந்தாதான் நம்மளால அதை செய்ய முடியும், இல்லாட்டி முடியாது. நாம நினைச்சுக்கலாம் என்னன்ட்டு, சரி என்ன மாதாஜி பரமாத்மா பார்த்துக்கிட்டு நமக்கு இந்த மாதிரி கேள்விதான் வரும், இடக்க முடக்கான கேள்விதான் வரும். இந்த மாதிரி பகவான் பார்த்துட்டு எதுக்கு அனுமதி கொடுக்குறாரு அப்படின்னுட்டு. அவர் அனுமதி கொடுக்குறாருன்னா நீ விருப்பப்படுற, ரொம்ப விருப்பப்படுற, சரி அனுபவிச்சுட்டு வா, அனுபவிச்சுட்டு வா, பட்டாதான் தெரியும். அது நெருப்பு சுடுது தொடாத, நெருப்பு சுடுது தொடாதன்னு கேட்கறது இல்லை, தொட்டாதான் அந்த இது தெரியும். ஒரு சுவையை எப்படி உணர்றது? அதில் போய் நம்ம அனுபவிக்கும் போது தான். அவர் சொல்கிறாருல்ல, இப்போ நம்மளே இருக்கிறோம், நம்மளுடைய மிலிட்டரி வாக்கில் பசங்க ஒரு 10-20 வயசு வரைக்கும் நம்ம பேச்சு கேட்பாங்க, இல்லை கல்யாணம் ஆனாடி கேட்பாங்க. அதுக்கு மேலே கேட்குறாங்களா? நம்மளோட பேச்சை நம்ம குழந்தைங்க கேட்கறது கிடையாது. என்னோட இஷ்டம், எனக்கு சிந்திக்கிற திறமை இருக்குது, எனக்கு புத்தி இருக்குது அப்படிங்கிறாங்க. பகவான் சுதந்திரம் விட்டுக்கார, அந்த சுதந்திரத்தை நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. பகவான் தான் புருஷர், அவர் தான் நமக்கு எஜமானர், கட்டுப்படுத்துகிறவரும் அவர் தான், அனுபவிக்கிறவர் அவர் தான், உரிமையாளரும் அவர் தான், பராமரிப்பவர் அவர் தான். நிர்மமோ நிரகங்காரா. உரிமையாளர்னு உறவு நம்ம எப்படி இருக்கணும்? உரிமையாளர்னு உறவு நமக்கு இருக்கக்கூடாது, நமக்கு அகங்காரெல்லாம் இருக்கக்கூடாது. ஜீவன் என்ன? எஜமான் கிடையாது. இல்லை, நான் தான் எஜமான், நான் கஷ்டப்பட்டு இந்த வீடு வாங்கினேன், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன், நான் கஷ்டப்பட்டு படித்து மார்க் வாங்கினேன், இந்த செயல் சேர்த்துக்கினேன், நான் அந்த நான்கிறது தான் அகங்காரம். அதனால தான் தாசன், தேய்ச்சி கொடுக்கும்போது தாசன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டுறாங்க. அதேமாதிரி அடியேன், நம்ம எல்லாருக்கும் தமிழில் சொன்னால் அடியேன்னு சொல்லணும். யார்கிட்ட நம்ம பேசினா கூட அடியேன் அந்த வார்த்தை சொல்லும்போது மனப்பூர்வமாக நம்ம அதை உணர்ந்து சொல்ல தானே தெரிஞ்சுக்குவோம், அந்த பழக்கம் வந்துடும். ஆனால் எஜமானை போன்ற மனநிலை, அதனால சில சமயம் புருஷான்னு குறிப்பிடப்படுகிறார். யாரு? நம்மளுடைய ஜீவன். பகவான் எப்பயுமே அவர் தான் புருஷோத்தமர். அது அடுத்து 15வது அத்தியாயத்தில் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. உயர்ந்த வாழ்களான உயிர்வாளிகள் எவ்வாறு இந்த ஜட இயற்கையின் தொடர்பில் வந்தார் என்பது அவ்வளவு முக்கியம். அது முக்கியம் இல்லை, நம்ம எப்படி வந்தோம், ஏன் வந்தோம், ஏன் அதை பற்றி நம்ம வந்து அதை பற்றியும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சு கூட நமக்கு இருக்கிறது ஆயுள் கம்மி. நாம் இதுலேருந்து எப்படி வெளியே வரலாம்? வந்ததை பற்றி விடுங்க, பாஸ்ட்டை பற்றி வேண்டாம், எப்படி வெளியே வரலாம் அதை தான் நம்ம கவனம் செலுத்தணும். எப்படி வெளியே? பக்தி தொண்டு, பக்தி தொண்டு, பக்தி தொண்டு. பகவானுக்கு செய்யப்படும் பக்தி தொண்டால் மட்டும்தான் நம்ம வெளியில் வர முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெயபாரத் படிக்கிறீங்களா? ஓகே மாதாஜி. படிங்க பிரபு. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. எஸ் பிரபு, ஹரே வெரி கிருஷ்ணா. குட். எல்லா செயல்களுக்குமே விளைவுகளுக்குமே இயற்கை தான் காரணமாக சொல்றாங்க. ஆனால் இயற்கை கிடையாது, நாம தான் காரணம். ஒரு செயல் செய்யறதுக்கு நம்ம தான் காரணம், இயற்கை கிடையாது. இயற்கை நீ இது பண்ணு அது பண்ணுன்னு சொல்லலை. அந்த இயற்கையின் முக்குணங்களால் பாதிக்கப்பட்டு நான் இதை சாப்பிட ஆசைப்படுறேன், அதை சாப்பிட ஆசைப்படுறேன். எப்படி உயிர்வாழி காரணமாகறான்? நான் இப்போ ஆசைப்படுறேன் ரொம்ப, பாருங்க, சாப்பிட சாப்பிட நம்ம மனிதன் முகமாக இருக்குது. எப்போ வந்து அதை நம்ம ஒரு அந்த இதை எடுத்துக்கிறோமோ அதனோட குணநலன் தான் வருது. எவ்வளோ பெரிய அனிமல் யானை, அதுக்கு எவ்வளோ ஒரு சாத்விக குணம் இருக்குது. மான் எவ்வளோ சாத்விக குணம், ஆடு சாத்விக குணம். மாடு ஏன் சொல்லுங்க, அது ஒன்றோட ஒன்று சண்டை போட்டுக்காது, அடிச்சுக்காது, போட்டுக்காது, எப்போதாவது ரேரு. ஆனால் சிங்கம் புளியெல்லாம் பாருங்கள், நான்வெஜ், ஃபுல் நான்வெஜ் தான் சாப்பிடுது. அது வந்து புளியெல்லாம் குகை தனியாக தான் இருக்கும், சிங்கம் தனியாக தான் இருக்கும். குடும்பத்தோடு இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் இதுங்களுக்கெல்லாம். ஏன் சொல்லுங்கள்? அதை சாப்பிட்ற உணவு தான் நம்மளுடைய எண்ணங்களையும் குணங்களையும் மாற்றுது.
எனக்கு சத்தே இல்லை, நான் நான்வெஜ் சாப்பிட்டா தான் சத்து. யானை தான் இருக்கிறதுலையே அந்த காலத்துலலாம். இப்போ கிரேன் வச்சு தூக்குறாங்க. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் எப்படி கட்டினாங்க? யானை தான் பெரிய பெரிய மரக்கட்டைகளும் பெரிய பெரிய இதை தூக்கினாலும் யானையை தான் யூஸ் பண்ணாங்க. இன்றைக்கும் காடுகள்லாம் போய் பார்த்தீங்கன்னா கேரளா பக்கம்லாம் ஃபாரஸ்ட்டில் யானைகளை பழக்கிறாங்க. யானை தான் அதை செய்யுது. ஏன் சத்து இல்லையா? அதே மாதிரி இது வெஜிடேரியன்ஸ் எல்லாம் கூட்டமாக ஒற்றுமையாக நல்லா வாழும். ஆடெல்லாம் பாருங்கள் பட்டியில் போடுவோம், மாடெல்லாம் கொட்டியில் அடைப்போம். ஆனால் சிங்கமுலி அப்படி பண்ண முடியுமா? முடியாது. மனிதன் மட்டும் என்ன, அந்த உணர்வுகள் நமக்கு மாற வேண்டும். உணர்வுகள் மாற வேண்டும் என்றால் நமது உணவுகள் மாற வேண்டும். உணவு மாறணும், அப்போ உணர்வு மாறும். பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும்னு என்ன வரும்? பக்தி தொண்டு செய்வோம். பாருங்க, ஒரு பக்தி, ஒரு அகிம்சை, ஜீவகாருண்யம் வேணும். ஹரே கிருஷ்ணா. ஜீவனுக்கு பிரகிருதிக்கு என்ன தொடர்பு? பிரகிருதி இன்பத்துன்பம் அனுபவத்துக்கான ஒரு உடலையும் புலனையும் ஜீவன் பிரகிருதி கொடுக்குது. இந்த ஜீவா என்ன செய்யுது? இந்த புலன்களால் உண்டாக்கக்கூடிய இன்பத்துன்பத்தை அனுபவிக்குது. ஆமா, எனக்கு என்ன, நேற்று நல்லா மழை பெய்யுது, மழையில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், என்ன ஆகுது? இன்னைக்கு ஜுரம் வந்துருச்சு. நேற்று என்ன செஞ்சுட்டேன்? வேலை இன்னைக்கு செஞ்சேன், நான் பகலில் செஞ்சுட்டேன். இன்னும் முந்தா நாளே சீக்கிரம் இருந்துச்சாச்சு, நேற்று சீக்கிரம் இருந்துச்சாச்சு. சரி, ஓட்டி பண்ணால் ஒரு 1000 2000 ஒரு 1000 ரூபா 500 ஜாஸ்தி கிடைக்கும். நான் ஓவர் டைம் ஒர்க் பண்ணுறேன். என்ன ஆகுது? இந்த புலன்களால் உண்டாக்கப்படும் இன்பத்தை இந்த ஜீவா தான் அனுபவிக்குது. அதனால தான் உண்டாக்கப்படுது. பிரகிருதி அதுக்கான உடலை வழங்குது. ஹரே கிருஷ்ணா. அதனால என்ன கிடைக்குது நமக்கு? 84 லட்சம் வகையான வேறுபட்ட உயிரினங்கள் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட உடலில் அல்லது ஒரு மாற்றத்திலே நம்ம வாழ விரும்புவோம். உயிர்வாளியின் பல்வேறு புலன்களுக்கு ஏற்ப இவ்வுடல்கள் எழுகின்றன. எப்படி? 8.5 பார்த்தோம், 6 பார்த்தோம். என்னன்னு? அந்த காலே சாமே ஏவம் சொன்னத்தா கலைவரையா பிராயது சமஸ்பாவம் நாயத்தியத்தில் சம்சயாக, சந்தேகம் கிடையாது. அந்த காலே சாமயம் இறுதி. இறுதி காலன்றது நம்ம இறக்கும் தருவாய். அந்த இறுதி தருவாயில யார் ஒருவர் என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உயிரை விடுகின்றனோ அவர்கள் உடனடியாக என்னுடைய இயற்கையை அடைவார்கள். நோ டவுட், நான் சம்சயா. பகவான் சொல்றாரு. அடுத்து என்ன சொன்னாரு? எம் அதுல என்ன சொல்றாரு? ஒருவர் எத்தகைய மனநிலையை எண்ணிக்கொண்டு உடலை துறக்கின்றானோ அத்தகைய அந்த உணர்வு கேட்ட அடுத்த பிறவி அப்படிதான் அமையுது. நல்லா சாப்பிடணும். பேர யானையா, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, தூங்கிட்டே இருக்கணும், ரொம்ப இதா இருக்கு. பேரடியா போற, உனக்கு என்ன ஆசை? நான் புலனின்பம் ரொம்ப தூக்கணும், எனக்கு போற இந்த ஒரு மிருகமா போற. ஒன்னொன்னுக்கு பகவானுக்கு தகுந்த உடலாம் கொடுக்குறாரு. நாம ஆசைப்படுறோம், அதுல இருந்து வெளிவரணும். ஹரே கிருஷ்ணா. இதே வாழ்க்கை இப்பெல்லாம் கண்டதே கட்சி கொண்டதே குழந்தை மக்கள் இருக்கிறாங்க. உயிர்வாழி தனது முந்தைய விருப்பம் மற்றும் செயல்களுக்கு ஏற்ப ஆசீர்வதிக்கப்பட்ட அல்ல சபிக்கப்பட்ட நமக்கெல்லாம் ஆசீர்வாதம். அதுதான் நான் என்ன சொல்றது, பிளஸ்டு சோல்ஸ். அதனாலதான் இங்க உட்கார்ந்துருக்கிறோம். இந்த நேரத்துல ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவனது விருப்பங்களுக்கும் செயல்களுக்கும் ஏற்ப அவன் இன்புறுவோ துன்புறுவோ செய்கிறான். இன்ப துன்பங்களுக்கு யார் காரணம்னா உயிர்வாழி தான். முருகேசன் பிரபு படிங்க அடுத்து. இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழி தான் காரணம். மொழிபெயர்ப்பு படிங்க பிரபு. முத்துமணி பிரபு படிங்க, அவர் அடுத்து படிக்கிட்டோம். அவர் படிக்க ஆரம்பிச்சா நீங்க விட்டுருங்க. முத்து பிரபு. இவ்வாறாக அடுத்து படிங்க பிரபு, இருக்கட்டும் பரவாயில்ல. படிங்க பிரபு முத்து. இவ்வாறாக ஜட இயற்கையிலுள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்து கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகிறான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். இந்த 3 குணங்களை அனுபவிச்சுக்கிட்டு பாருங்க. 84 லட்சம் உயிர்வாழி. என்ன? நீர் வாழ்வன, ஊர்வன, பரப்பன, நடப்பன. அப்புறம் அதாவது அமீபா முதல் இருக்கிறதுலே மிகச்சிறிய உயிர்வாழி எதுன்னா அமீபா. மனிதன் 6 அறிவு. அது வரைக்குமே அந்த மாதிரி இத்தனை பிறவியில ஏதாவது ஒரு உயிரினங்களை நாம பிறவி எடுத்து திரும்ப திரும்ப பிறந்து இந்த உடல் மூலமா நாம நன்மை தீமை இன்புறுவோ துன்புறுவோ
துன்பத்திற்கோ இன்பத்திற்கோ ஆளாகின்றோம். ஹரே கிருஷ்ணா. படிங்க முருகேசன் பிரபு. பிரபு ஜட இயற்கையின் அதான் மதாச்சு. ஜீவனுக்கும் முக்குணங்களுக்கும் உடல் மாற்றத்துக்கு உள்ள தொடர்பு. ஜீவனுக்கும் முக்குணங்களுக்கும் உள்ள மாற்றத்திற்கு உள்ள தொடர்பு. ம் ஜட இயற்கையின் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுதல், ம் சிறு சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துதல். ம் நமக்கு ஒரு சின்ன சுதந்திரம் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. 3 பேர், சத்துவகுணம், ரஜகுணம், தமகுணம், இந்த 3 குணமும் சேர்ந்தா நம்மள ஆட்டி படக்கியது. அந்த ஜடை எடுக்க தொடர்பு நம்ம அதை நான் தான் இந்த உடல், நான் தான் இந்த உடல், நான் தான் இந்த வீடு, நான் தான் இதுக்கு எஜமானர், இந்த நாற்காலி எனக்கு தான் சொந்தம், இந்த மாதிரி வந்து நம்ம அது ஜடை இயற்கை, அதோட நம்ம அடையாளப்படுத்துகிறோம். என்ன செய்யணும்? நம்மளோட சின்ன சுதந்திரம். படிங்க பிரபு. அதை நாம் தவறாக பயன்படுத்துகிறோம். சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும்? படிங்க பிரபு. முருகேசன் பிரபு. ஒருவன் உணர்வில் நிலை பெறாதவராய் வாய்ஸ் பிரேக் ஆகுது. செயல்படுன. நீங்க இடத்த கொஞ்சம் மாறி உட்காந்து. எனக்கு தான் கேக்குது. அப்புறம் டிவோட்டிஸ் மத்தவங்களுக்கும் சரியா கேக்குதா பிரபு குரலு? அவர் இல்ல வாய்ஸ் மாதாஜி, கேட்கல. ஓகே, நீங்க படிங்க. அப்ப நீங்க படிங்க. ஒருவன் வேற கிருஷ்ண உணர்வில் நிலை பெறாதவரை ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலிற்கு மாறும்படி அவனது ஜட உணர்வு அவனை பலவந்தப்படுத்தும். ஏனெனில் நினைவிற்கு எட்டாத காலம் முதல் அவனிடம் ஜட ஆசைகள் உள்ளன. அது வாசனை நமக்கு போகாது, அனாதி காலமா இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? இன்னொரு உடல் கிடைக்க வேண்டாம், எனக்கு இதே பிறவி போதுங்கும் போது கிருஷ்ண உணர்வில் நிலை பெறணும். கிருஷ்ண உணர்வில் நிலை பெற ஆரம்ப நிலையில் நீங்க இருக்கிறீங்க. இதை வந்து இந்த இதுல உறுதியா இருக்கணும். திட்ட விரதா, இதுல உறுதியா இருந்து மேல வரணும். ஒரு செயல் செய்ய ஆரம்பிக்கிறது பேச இல்லை, ஆரம்பிச்ச செயலை நம்ம வந்து கடைசியில் சரியா முடிக்கணும். இது வந்து இந்த பக்தியில வர்றதுக்கு ரொம்ப தடங்கள் வரும். விடவே மாட்டாங்க நம்மளை எல்லாமே. நல்லதுக்கெல்லாம் ஆளுங்க கம்மி, கெட்டதுக்குன்னா நிறைய. வா வா வா, ஆரம்பத்துல ஃப்ரெண்டு வாப்பா இது பாரு எவ்வளோ டேஸ்ட்டு, சும்மா ஒரு இதுதான், இந்தா புடி. தான் காசு செலவு பண்ணி கெட்ட பழக்கத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. வா இதை பண்ணு, நான் என் பெட்டம் பெரிய இன்பம், இந்த புலர் இன்பம் தான் எனக்கு பெரிய இன்பம் அப்படி. ஆனால் இதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். இதுக்கு வந்து நம்ம கூப்பிடுவோம், ஆனால் வர்றது கஷ்டம். நீங்கள் ஒரு நாளைக்கு 4:30 மணிக்கு எழுந்துச்சு பக்கத்தில் இருக்கிற மங்களாத்திக்கு போங்க கோயிலில். அதே பேர் பக்கத்து வீட்டுக்காரங்க கூப்பிடுங்க பாருங்க. இல்லைப்பா என்னால் முடியாது, காலங்காத்தால யார் ஏஞ்சி வர்றது அப்படிம்பாங்க. அதே போல் இத்தனை மணிக்கு அங்கே வராருப்பாங்க அவர், மிகப்பெரிய விஐபி ஒருத்தர், ஒரு கிரிக்கெட் பிளேயரோ ஒரு அரசியல்வாதியோ, உடனே அது எத்தனை மணி நாளும் ஏஞ்சி ஓடி வருவாங்க. ஏன்னா அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு, ஆக்ட்ரஸாக அவங்க மேலே ஒரு கவர்ச்சி, அதை வளர்த்திட்டு இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. 13:23 பகவான் நான் சொன்னேன் இல்லைங்களா? உபத்ரா. விஜயலட்சுமி மாதாஜி படிங்க, ஸ்லோகம் படிங்களேன். 2 லைன் படிங்க. உபத்ரஷ்டானந்த பக்தா போக்தா மகேஸ்வரகா. பர்த்தா மேற்பார்வையிட்டு அனுமதியை வழங்குபவர் யாரு? பரமாத்மா. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கிறார், அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர். மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுவரும் அவர்தான். ஹரே கிருஷ்ணா. பரமாத்மா உண்மையான புருஷர், அவர் தான் உண்மையான புருஷர். ஜீவனின் செயல்களை மேற்பார்வையிடுகிறார், ஜீவனின் செயலுக்கு அனுமதி தராரு. உன்னத எஜமானர், உன்னத அனுபவிப்பாளர், உன்னத உரிமையாளர். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. நினைவில் நம்ம நினைவு என்ன? பகவான் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு நம்ம நினைப்பு வச்சுக்கணும். சிசிடிவி கண்காட்சி, நம்ம சிசிடிவி எங்கேயாச்சும் போனால் ஒரு இடத்துக்கு போகிறோம், அப்போ நம்ம முன்னெல்லாம் எப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீயாக உக்காருவோம். இப்போ சிசிடிவியில் பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். நாம் சரியாக உக்காரணும், ஒரு ட்ரெஸ்ஸு சரி பண்ணிக்கணும். அப்போ யார் பார்க்குறாங்க? இப்போ நம்ம என்ன செய்கிறோமோ சொல்லுவாங்க, நீ இந்த செயல் செஞ்ச நேரத்துக்குன்னு தெரியுது. அதுபோல் நம்ம நினைப்பு வச்சுக்கணும் எப்பயுமே.
நம்மை உள்ளிருந்தும் வெளியிருந்துமே பார்த்துட்டு இருக்கிறார் பகவான் பரமாத்மாவா. ஹரே கிருஷ்ணா. இன்னொருத்தர் எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. புதுசா வந்திருக்கவங்க யாரு? மணி சர்வதாஸா, முருகேசன் பிரபு தான். முருகேசன் பிரபு வேற இடத்துல உட்காந்து படிங்க, ஏன்னா உங்களுடைய வாய்ஸ் ரொம்ப பிரேக் ஆகுது பிரபு. முத்துமணி பிரபு பிடிங்க, மொழிபெயர்ப்பு படிங்க. அடுத்து ஜெயபாரத் பிரபு இருக்கீங்களா? படிங்க பிரபு. ஜெயபாரத் பிரபு ஒருத்தர் படிங்க. ஜட இயற்கை உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. திரும்ப பிறவி எடுக்க போறதில்லை. எப்படி? ஏன் பிறவி எடுக்க போறதில்ல? இந்த தத்துவத்தை, எந்த தத்துவத்தை? ஜட இயற்கை உயிர்வாளி, இந்த குணங்களுடன் இவற்றின் உறவு, இந்த தத்துவத்தை. இதுக்கு காரணம் எது? நம்ம இந்த செயல் செய்யறதுக்கு இது நம்ம எதனால கட்டுப்பட்டுருக்கிறோம், இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா கண்டிப்பா நம்ம முக்தி. திரும்ப இந்த உடல் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. கோலக விருந்தவனத்துக்கு நம்ம போவோம். பின்வருவற்றை ஒருவர் அடைவதார் பிரகிருதி புருஷா குணா. நிச்சயமாக முக்தி அடைகிறார். அவர் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போதில்லை. எப்படி? எதனால? புருஷா பிரகிருதி புருஷா குணா, இந்த ஞானத்தினால் அடையப்படும் பலன் இதுதான். 20-23 ஸ்லோகம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கை பரமாத்மா மற்றும் உயிர்வாழி இவற்றை பற்றி அறிந்து கொள்ள நாம் நமது முழு முயற்சி செய்வோம். அதுதான் இந்த துன்பகரமான இருப்பிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரே வழி. அதுதான். ஹரே கிருஷ்ணா. வெளியேற முயற்சி பண்ண வேண்டும். தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவனை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பார்த்து செயல்படுவதாலும் பார்க்குறாங்க. எப்படி பார்க்குறாங்க? தியானம் பண்ணுறாங்க, ஞானத்தை படித்து வேதங்கள் ஸ்கிரிப்சர்ஸ் இதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம பல நேரம் பக்தி தொண்டு, பலனை எதிர்பாராமல் நம்ம பக்தி தொண்டு செய்யும்போது நம்மளும் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வேறு சிலர் இன்னும் யாரையும் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதல் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். இங்கே கபில தேவர் இருக்கிறாரு, தேவகூதி தாய். அவங்களுக்கு நம்ம இது ஞானம், நம்ம இதுக்கு எனக்கு ரொம்ப அறிவு வேணுங்க, நான் வேதம் படிக்கணுங்க, புராணம் படிக்கணுங்க, இதிகாசம் படிக்கணுங்க. நமக்கு அந்த படிப்பெல்லாம் தேவையில்லை. தேவையில்லைன்னா ஞானம் இருக்கவங்க படிக்கட்டும், ஞானம் இல்லையா பக்தி தொண்டு செய்யுங்க. தெரிஞ்சவங்க கூட கேட்டுங்க. மெயினானது கீ பாயிண்ட்ஸ் கேட்டுக்கிட்டா போதும். இதில் இருக்கிற முக்கியமான பகவத்கீதையிலேயே இருக்கிற கீ பாயிண்ட் முக்கியமானது என்ன? பகவான் கிட்ட நம்ம சரணடையணும், தன்னுணர்வை பெற வேண்டும். தன்னுணர்வை பெற்று நம்ம சரணடையணும். எப்படி? அதுலேயும் இன்னும் முக்கியமா ஆன்மீக குரு மூலமா. இதுதான் ஆன்மீக குரு மூலமா நம்ம குரு பரம்பரையில வர்ற குருக்கிட்ட சரணடைஞ்சு பக்தி தொண்டு செஞ்சா போதும். எனக்கு ஞானம் வேணும், நம்ம ஞானத்தை தேடி ஓடவே வேண்டாம். அதுபோல யான் பெற்ற இன்பம் பெருகை வேகம் நம்ம அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுத்து நம்மள மாதிரி அவங்களையும் நம்ம சொல்லணும். ஏன்னா பகவான் என்ன சொல்றாரு? என்னை பற்றி எடுத்துரைப்பன்னு எனக்கு மிக பிரியமான நண்பன் சொல்றாரு பகவான். ஹரே கிருஷ்ணா. நம்ம அதனால பிறப்பிறப்பழியே கடக்கணும். அங்கே தியானத்தை ஒருத்தர் உட்காந்து தியானத்தை விருத்தி செய்கிறாரு. பலன் கருதாமல் செயல்படுவதற்கு முக்தி. யாரு? இந்த இவர். இவங்க பலன் கருதாம இவங்க செய்கிறாங்க. இவர் சாண்டிங் பண்ணுறவங்க. இவங்க எல்லாமே ஞானத்தை விருத்தி உட்காந்து தியானம். நாம் பலனை எதிர்பார்க்காமல் பகவானுக்காக செய்யலாம். ஹரே கிருஷ்ணா. அது போதும். பலன்களை பகவான் கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம செய்யலாம். இதில் யார் தான் கலந்துக்கலாம்? இதில் யார் யார் செய்யலாம்? வேணாம், படித்தவங்க படிக்காதவங்க, சின்னவங்க பெரியவங்க, ஆண் பெண்ணு, பணக்காரன் ஏழை, யாருனாலுமே இந்த தன்னை உணர்ந்த ஆத்மாக்கள் கேட்பதற்கான நல்வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த ஆன்மீக வாழ்வில் நம்ம பக்குவம் அடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. பயன்படுத்திக்கிறோம். பரதர்களின் தலைவனை அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கிறாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். பரதர்களின் அதேதான்
திரும்ப சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாமே எது இணைந்தது? செயல்களின் களமும் களத்தை அறிபவன். செயல்களின் களம்னா என்ன? உடல். களத்தை அறிபவன் சேத்திரம், சேத்திரஜா களத்தை அறிபவன். சேத்திரஜானா நம்மளும் அறிகிறோம், பகவான் எல்லாருடைய களத்தையும் அறிகிறார். எல்லாருடைய உடலையும் அறிபவர் பகவான். நாம் நமது உடலை மட்டுமே அறிவோம். சேத்திரன், சேத்திரஜா. சேத்திரன்னா உடல், சேத்திரஜா 2 பேர். ஒருவர் நாம நமது உடலை மட்டும் அறிவோம். பகவான் பரமாத்மாவை அனைத்து உடல்களையும் அறிவார். ஒரு ராஜா நாட்டின் ராஜாவுக்கு வந்துட்டு ஒரு குடியானவனோட நிலத்தை பற்றியும் தெரியும். எந்த குடியானவனுக்கு, எந்த ஒரு விவசாயிக்கு எந்த இடத்துல நிலம் இருக்குது. ஆனால் அந்த விவசாயிக்கு அவனோட நிலத்தை மட்டும்தான் தெரியும். இதுதான் உதாரணமாக அனாலஜி கொடுக்குறார் பிரபுபாதர். ஹரே கிருஷ்ணா. ஞான சாட்சியை அடைவது எப்படி? இலக்கு ஞான சாட்சியை அடைவதுன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அடைய வேண்டும். இலக்கு யாரு? பகவான். ஹரே கிருஷ்ணா. ஞான சக்தி எப்படி அடையலாம்? உடலின் எதன் மூலம்? உடலின் மூலக்கூறுகள், உடலுக்கும் ஆத்மாவுக்குமான வேறுபாடு, பரமாத்மா எல்லா உயிர்வாழிகளிடத்தும் உள்ளதை பார்க்கும் பரந்த பார்வை, மனமும் புலன்களையும் கட்டுப்படுத்துறோம். கட்டுப்படுத்தினால் நாம் ஞான சாட்சியை அடையலாம். ஹரே கிருஷ்ணா. எளிமையான வழி. நமக்கு ஏன் மனம் புலன்களை எப்படி கட்டுப்படுத்தலாம்? முதல் தர பக்தன் அர்ஜுனன் சொல்றாரு, பகவானே நான் வீசும் காற்றை அடக்கிறேன், அந்த அலைகளை அடக்கிறேன், ஆனால் என் மனசை அடக்க நம்மளால முடியுமா? ரொம்ப கஷ்டம். அதுக்கு என்ன ரொம்ப ரொம்ப எளிமையான வழி என்ன? பகவானின் சேவையில் ஈடுபடுவது. ஹரே கிருஷ்ணா. ரிஷிகேச சேவனம். பகவான் புலன்கள் இந்த நாம் அவரின் அங்கம் அமைவாம்சங்கிறாரு. அவருடைய நம்ம உடலின் அங்கம் நமக்கு சேவை செய்து, அதுபோல நாம் பகவானுக்கு சேவை செய்ய வேண்டும். ஆக்கப்பூர்வமான ஈடுபாடுகள் செயற்கையான கட்டுப்பாடுகளை விட சுலபமானவை, எளியவை, நிச்சயமாக மேலானவை. எது? பக்தி தொண்டு. சுசுகும் கருதும் அவ்வியம். மிக மிக எளிமையானது, இனிமையானது, மேலானவை. ஹரே கிருஷ்ணா. அனைத்துமே உயிர்வாளியும் ஜடையற்கும் கலந்த கலவை. செயல்களின் களம் அல்லது சேத்திரட்சம். களத்தை அறிப்போம் சேத்திரட்சம் அல்லது புருஷம். எல்லாமே எல்லாமே A to Z. இந்த படத்துல பாருங்க, எல்லாருமே உயிர்வாளியும் ஜட இயற்கையும் கலந்த மிக்சிங் தான். ஹரே கிருஷ்ணா. ரெண்டும் கலந்த கலவை தான். வாழ்க்கைக்கான படம் என்ன? அசைவன அசையாதவை. உடல், உயிர், ஜடம், ஆன்மீகம். எல்லாருக்குமே அவர் தான் மூலம். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். மூலம் யாரு? அவர் தான். ஹரே கிருஷ்ணா. பால் ஒரு மூலப்பொருள். பால்லேருந்து தயிர், வெண்ணெய், மோர், இந்த மாதிரி நிறைய பொருள் கிடைக்குது இல்லைங்களா? மூலம் எது? பால். அதுபோல பகவான் தான் மூலம். சமம் சர்வேஷ் பூதேஷுங்கிறாரு. என்ன? எல்லா படிங்க. யார் படிக்கிறீங்க? முத்துப்பிரபு படிங்க. அடுத்து ஜெயபாரத் பிரபு படிங்க. முத்துப்பிரபு படிச்சதுமே. முருகேசன் பிரபு வேற இடத்துல உட்காந்து படிக்கிறீங்களா? ஏன்னா உங்களுக்கு நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்குது, சரியா வாய்ஸ் கேட்கல. படிங்க. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பன் ஆவான். ஆமா, எல்லா காண்பன். எப்படி? எல்லா உடல்லையுமே ஜீவாத்மா இருக்குது, பரமாத்மாவா பகவான் இருக்கிறாரு. 2 பேருமே அழியறது கிடையாது. அதை தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் உண்மையாலுமே தெரிந்து கொள்பவர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபு ஸ்கிரீன் எங்க போயிடுச்சு? ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? தெரியலையே பிரபு, உங்க பேர் மட்டும் தான் தெரியுது. எக்ஸ்கியூஸ் மீ மாதாஜி. பரவாயில்லைங்க, பரவாயில்ல. பதிமூணில் 28 படிச்சங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபு முத்து பிரபு எத்தனை படிச்சீங்க? 13இல் நான் சொல்றேன். பகவான் வந்து எல்லா உடல்களிலுமே இருக்கிறாரு. 2 பேருமே பாக்குறவங்க தான் உண்மையில பாக்குறவங்க. உண்மையில பாக்குறவங்க யாரு? பிரபுஜி. மாதாஜி அது அப்படியே கோவஸ்ட் பண்ணு மாதாஜி. பண்றேன் பிரபு. ஹோஸ்டா இருக்கீங்க பிரபு நீங்க.
எந்த பேர் பண்றது? அதான் திரும்ப அது இதாயிடுச்சுங்க மாதாஜி, மறுபடியும் பண்ண பண்ண வேண்டிய சூழ்நிலை ஓ, வரும். அப்படிங்களா? ஓகே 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 ஓகே. சர்வ பிரபுஜி. இல்ல, அவர் இல்ல. எங்க வருது பிரபு? அழுத்தலாம் உங்களுக்கு சார்ட்டு பின்னு ரிப்போர்ட் தான் வருது. உங்க ஜெயபாரத் பிரபு பிரபு போஸ்ட்டுக்கு நேரா அதை அழுத்தியாச்சுன்னா சார்ட் பின் ஆ, ரிப்போர்ட்னு வருது பிரபு. இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இது ரெண்டு பேருமே யாரு? பரமாத்மா, ஜீவாத்மா. ரெண்டு பேருமே அழியக்கூடிய தற்காலிகமான இந்த உடல்ல தான் இருக்கிறாங்க. உயிர்வாழி ஜீவன் ரெண்டு பேருமே இந்த ஜட இயற்கையோட கலவை. உடல், உடலின் உரிமையாளன் ஜீவாத்மா, ஜீவாத்மாவின் நண்பனான பரமாத்மா. இந்த மூணையுமே முறையா காணக்கூடியவன் தான் ஞானத்தில் இருக்கிறான். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாளிகளும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் பார்த்துட்டோம். முத்துப்பிரபு படிச்சாரு. தனது மனத்தால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்க அடையிறான். எப்படி அடையிறான்? எல்லா உடல்லையும் எல்லா உயிர்லையுமே பரமாத்மா இருக்கிறாரு அப்படிங்கிற தன்னை மனதால் இழிவுபடுத்திக் கொள்வதே இல்லை. உண்மையான ஞானத்தின் பக்குவமான பார்வை என்ன? இழிவான மனப்பான்மையின் மூலம் அவன் தன்னை இழிவடைய செய்வதில்லை. இதுதான் உண்மை ஞானத்தின் பக்குவமான ஒரு பார்வை. ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் டைப் பண்ணிட்டுங்களா? லேட் ஆயிட்டு நான் போனா எனக்கு வர்றதில்லை. சார் 13 எங்க இருக்குது பார்க்குறேன். ஜெயபாரத் பிரபு ஸ்கிரீன் இருக்குது. உங்களுக்கு தான் இருக்குது பிரபு ஸ்கிரீனு. எங்கே போதும்? ஹரே கிருஷ்ணா. முத்துப்பிரபு புக் வச்சிருக்கீங்களா கையில? மாதாஜி இல்ல மாதாஜி. ஓகே, இல்லாட்டி புக்கில் படிக்க சொல்லணும் உங்களை பார்த்தேன். ஏன்னா நானே படிச்சுட்டு இருக்கிறேன் இல்லைங்களா? ஓகே, நான் பிரபு ஸ்கிரீன் ஷேர் ஆனது சொல்லுங்க. என்னாச்சு பிரபு? இது பிரபுஜி பண்ணிட்டு இருக்காருங்களா? அதாவது வரவே இல்லைங்களா ஒன்றுமே. பிரபு ஹோஸ்டாக தான் இருக்கிறாரு. விஜயலட்சுமி மாதாஜி கோ ஹோஸ்டாக இருக்காங்க. நான் ஹோஸ்ட் பண்ணலானாலுமே அதை கிளிக் பண்ணாவே சாட்டு பின்னு ரிப்போர்ட்டுன்னு வருது. நித்யஸ்ரீ இருக்கிறாங்க. அடுத்து நித்யஸ்ரீ படிப்பீங்க பிரபு இது பண்ணதுமே. தெரியுதா மாதாஜி? தெரியலீங்களே பிரபு. தெரியுது பிரபுஜி. ஓகே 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 ஓகே, நான் வெளியே வரேங்க. தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. 13 புள்ளி மாதாஜி 12 ஆச்சுங்களா? 13.28 முடிஞ்சது. நான் ஜூமுக்கு வந்துடுறேன் பிரபு. நான் வெளியே வந்துட்டேன். இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு பிரபுஜி. ஓகே பிரபு. இப்பதான் பிரபு சர்வம் சர்வ பூதேசி இப்பதான் எனக்கு தெரியுது பிரபு. இதுதானே தெரியுது எல்லாருக்கும்? 13:28 போட்டுக்கிறார் பிரபு, கரெக்டுங்களா? ஓகே ஓகே ஓகே, தேங்க்யூ. 13:29 பிரபு. அது முடிச்சாச்சு பிரபு. நீங்க 109 ஸ்லைடுக்கு வாங்க. 109 ஸ்லைடுக்கு வாங்க. 109 ஸ்லைடு. 109 13:29 29 தான். பரமாத்மா எல்லா உடலும். யார் படிக்கிறீங்க? யார் புதுசா வந்தது? நான் சொன்ன பேரு எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழிகள் பிரபு. வாய்ஸ் ஒண்ணுமே கேட்கலைங்க பிரபு. உங்களது ஒண்ணுமே சரியா கேட்கல. முருகேசன் பிரபு வாய்ஸ் ரொம்ப ரொம்ப பிளாக் ஆயிட்டு ஒன்றும் சரியா கேட்கல. பகவான் எல்லா உயிர்களிலும் சமமா இருக்கிறார். அதை பார்க்கிறவன் தன்னுடைய மனதால் அவன் இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. அவன் தெய்வீக இலக்கை அணுகுகிறான். தெய்வீக இலக்கு போகணும்னா
எல்லா இடத்துலையும் இப்போ பாருங்கள், இவர் இருக்கிறாரு கற்றறிந்த அஞ்ஞனர், ஒரு அந்தனர், இவர் சாது, இவர் யானை மேலே ஒத்துக்கிறார். இங்கே வந்து இவர் வந்து நாய், இந்த நாயை சாப்பிட்ற சண்டாளன், பசு மேய்க்கிறேன், எல்லாருக்கிட்டையுமே பகவான் எல்லா இடத்துலையுமே இருக்கிறாரு அப்படின்னு அறிஞ்சுக்கிட்டவங்க தெய்வீக இலக்கை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணாங்க பிரபு. இழிவான மனப்பான்மையின் மூலம் அவன் தன்னை இழிவடை செய்வதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா எல்லா இடத்துலையுமே பகவான் இருக்கிறாரு. நித்யஸ்ரீ படிமா மொழிபெயர்ப்பு. எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கிறானோ அவனே உண்மையில் காண்கின்றான். அடுத்ததையும் படிச்சிருமா இருங்கம்மா. உண்மையில் பார்க்கறவன் யாரு? இந்த ஜட இயற்கையால் படைக்கப்பட்ட இந்த உடல் தான் செய்யுது, ஆத்மா எதையுமே செய்யறதுலன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அவன் தான் ஆத்மாவுக்கு நம்ம செய்யற செயலுக்கு சம்பந்தம் கிடையாது. ஹரே கிருஷ்ணா. அடுத்து படிப்பீங்கம்மா. ஜீவன் மற்றும் பிரகதியை உண்மையாக பார்ப்பது எப்படி பார்க்கறது? ஜடத்தினால் ஆன இவ்வுடல் வழங்கப்பட்டுள்ளது. ஜீவனின் முந்தைய விருப்பங்களுக்கு ஏற்ப அந்த ஆசையை நம்ம பூர்த்தி செய்யறதுக்காக, இன்பத்திற்காகவோ இல்லை துன்பத்திற்காகவோ உடலின் சுபாவம் அதில் வைக்கப்பட்ட உடல் செயல்படுமாறு ஒருவனை அது வற்புறுத்து செய்யணுட்டு. அடுத்து 31 மொழிபெயர்ப்பு படிமா. அறிவுள்ள மனிதன் பல்வேறு ஜட உடல்களில் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தி உயிர்வாழிகள் எவ்வாறு எங்கும் பறந்துள்ளனர் என்பதை எப்போதும் காண்கின்றானோ அப்போது அவன் பிரம்மன் உணர்வை அடைகின்றான். நம்ம உடல் ரீதியா பார்க்கக்கூடாது. இவன் இந்து, இவன் முஸ்லீம், இவன் அந்த ஜாதி இந்த ஜாதி, அந்த நாடு இந்த நாடு பார்க்கவே கூடாது. அந்த உடல் தோட்டத்தை வச்சு வெளியே வச்சு பார்க்கக்கூடாது. உயிர்வாழி எங்கேயுமே பறந்துருக்கிறாங்க. அப்படி பார்க்குறவங்க தான் பிரம்மன் உணர்வை அடைகின்றனர். பிரம்மன் பார்வை என்ன? உயிர்வாழிகள் எங்கும் பறந்துள்ளனர். ஜட உலகின் பல்வேறு தோட்டங்கள் ஆத்மா ஏற்பது அவை ஆத்மாவிற்கு சொந்தமானவை அல்ல. ஹரே கிருஷ்ணா பிரபு. அவை ஆத்மாவிற்கு சொந்தமானது அல்லன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆத்மாவுக்கு சொந்தம் கிடையாது. ஹரே கிருஷ்ணா பிரபு. 32வது ஸ்லைடு. ஜெயபாரத் பிரபு படிங்க மொழிபெயர்ப்பேன். நித்தியத்தின் பார்வையை உடையவர்கள் அழிவற்ற ஆத்மா தெய்வீகமானது, நித்தியமானது, இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டது என்பதை காண முடியும். ஜட உலகின் தொடர்பில் இருந்தாலும் கூட அர்ஜுனா, ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுத்துவதோ இல்லை. பந்தப்படுவது கிடையாது. பந்தப்படுத்துறது அது நம்மளை பந்தப்படுத்துறது ஜட இயற்கை. பட் பந்தப்படுறது உடல் தான். இந்த ஆத்மா பந்தப்படுறது கிடையாது. எதுல? இந்த செய்யற செயல்ல, இந்த ஜடவுல எதை செஞ்சாலும் ஆத்மா பந்தப்படுவது கிடையாது. ஹரே கிருஷ்ணா. நமது உணர்வுகள் பந்தப்படுது, நமது உணர்வுகள் மாறுகின்றன. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரம்மன் பார்வையில் எப்படி பார்க்கிறான்? ஆத்மா நித்தியமானது, திவ்யமானது, ஜட குணங்களுக்கு அப்பாற்பட்டது. அது ஜடத்தோட கலக்கிறது கிடையாது. ஹரே கிருஷ்ணா. ஜடத்துடன் கலப்பது கிடையாது ஆத்மா. ஹரே கிருஷ்ணா. ஆத்மாவுக்கு ஒரு இரங்கல் செய்தி இல்லை. ஆத்மா இறப்பது கிடையாது. ஜடத்தையும் ஆத்மாவையும் வேறுபடுத்தி அறிவது. எந்தெந்த ஸ்லோகத்துல என்னென்ன படிச்சோன்னு இது ஆத்மாவையும் ஜடத்தையும் வேறுபடுத்தி பார்க்கணும். ரெண்டுக்குமே வந்துட்டு தொடர்பு கிடையாது. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்றோம். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழ்வும் சமமா இருக்கிற வீட்டிருப்பதை காண்பது. ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கிறது. ஆத்மா வந்து எதையும் செய்யறதில்லை. உயிர்வாழியை அதன் செயல்களின் களத்திலிருந்து வேறுபடுத்தி காண்பது. ஆத்மா ஜட உடலுடன் ஒருபோதும் கலப்பதில்லை. அது தெய்வீகமானது மற்றும் நித்தியமானது. ஹரே கிருஷ்ணா. ஆத்மாவை பத்தி 2வது அத்தியாயத்தில் பகவான் ஃபுல்லா சொன்னாரு. நடுவில் இங்கேயும் ஒரு பாயிண்ட் சொல்றாரு. ஆத்மா எப்பாற்பட்டது? ஆத்மா எங்கும் நிறைந்திருந்தாலும் அது தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமர்ந்திருந்தாலும் அது உடலுடன் கலப்பதில்லை. அது உடலோட கலக்கிறது கிடையாது ஆத்மா. ஹரே கிருஷ்ணா. அடுத்து விஜயலட்சுமி மாதாஜி மொழிபெயர்ப்பு படிங்க. நித்யஸ்ரீ படிமா. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும்
பிரகாசமாக்குவதைப் போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசமாக்கின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த இந்த சூரியன் தான் உலகத்துக்கு எல்லாமே வெளிச்சம் தெரியுது. அது போல இந்த இடத்துல அனாலிசிஸ் சொல்றாரு. இது உடல்ல இருந்தா கூட உடல்ல கலக்கிறது இல்ல. ஆத்மா வந்து தனது உணர்வினால் உடல் முழுவதையுமே பிரகாசப்படுத்துறாரு. எப்படி? இங்க சூரியன் மாதிரி ஆகாயம் இருக்குது, ஆனா எதோடையும் கலக்கல. சூரியன் பிரபஞ்சம் முழுவதையுமே பிரகாசமாகுது. அது போல இந்த ஆத்மா வந்து நம்ம உடல் முழுவதையுமே பிரகாசப்படுத்துகிறான். ஹரே கிருஷ்ணா. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்தில் இருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கை அடைகின்றனர். பரம இலக்கை யார் அடையிறாங்க? இந்த வேறுபாடு. நான் இந்த உடலோட உரிமையாளன் யாரு? இதை வந்து ஞானக்கண், திவ்யஜாக்ஸ். ஞானக்கண் யார் தராரு? ஓம் அஞ்ஞான திமிரந்தசியா. டெய்லி படிக்கிறோமா பிரணதி? அஞ்ஞான திமிரந்தசியா நமது அறியாமையை அழித்து ஞான அஞ்ஞான சலாகையா, அந்த அறியாமையை போக்கி அறியாமையாக இருளை போக்கி நமக்கு ஞான கண்களை வழங்குபவர் குரு. ஹரே கிருஷ்ணா. குரு மூலமா தான் நாம அந்த ஞான சக்தியை அடைய முடியும். ஆத்மா பரமாத்மா உடல், இதை தெரிஞ்சுக்கிட்டா முக்திக்கான வழிமுறை பக்தி சேவை செய்தா பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் நமக்கு கிடைப்பார். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு என்ன பண்ணணும்? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் அடக்கமாக ஞானத்தை வளர்த்துக் கொள்வதன் மூலம் ஒருவன் இந்த ஜட உலகின் பந்தத்திலிருந்து உண்மையிலேயே விடுபட முடியும். இல்லாட்டி வேறு வழி கிடையாது. ஆன்மீக குரு மூலமா தான் நம்ம இதை வந்து புரிஞ்சுக்கணும். நமக்கு முடியுமா? நம்மளால சுயம்புவா நம்மளால முடியாது. இந்த ஞானத்தை வளர்த்துக் கொள்வதுன்னா ஆன்மீக குரு கண்டிப்பா தேவை. மாதா பிதா குரு தெய்வம். மாதா சொல்லுவாங்க, குரு யாருன்னு குரு சொல்லுவாரு. மாதா பிதா, அப்பா வந்து அம்மா யாருன்னு அப்பா சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பேசலாம் மாதாஜி. வாங்க மாதாஜி, வெல்கம். வைகுண்ட பூமி மாதாஜி வந்திருக்கிறாங்க. வாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே பிரணாம். கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சொல்லுங்க. சாரி, உங்க கிளாஸ் நடுவுல டிஸ்டர்ப் பண்றேன். ஹரே இல்ல மாதாஜி, கிருஷ்ணா. இல்ல சொல்லுங்க சொல்லுங்க மாதாஜி. பேசுறது கேக்குதுங்களா? கேக்குதுமா? எல்லாரும் கேக்குதா டிவோட்டீஸ்? கேக்குதுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்க மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. மாதாஜி. பிரணாம் அனைத்து கிருஷ்ணா பக்தர்களுக்கும். ஹரே கிருஷ்ணா. இப்ப நீங்க L2 வந்து இந்த மந்தோட முடிஞ்சிடும் இல்லைங்களா? அடுத்த வாரம் திங்கட்கிழமையில இருந்து, அதாவது 3ஆம் தேதி ஆகஸ்ட் 3ல இருந்து நீங்க எல்லாருமே L3க்கு வந்து ப்ரொமோட் ஆவீங்க. இப்ப என்ன இதுக்கு நம்ம வந்து இப்ப பேச வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, நமக்கு வந்து 3 ஸ்லாட் இருக்கு. L3யோட 3 ஸ்லாட் இருக்கு. 3 PM, 7 PM, 9 PM. 3 மணி, 7 மணி, 9 மணிக்கு. நீங்க அந்த 6 மணில இருக்க இத்தனை பக்தர்களும் L3க்கு அடுத்து போறதுக்கு இந்த ஸ்லாட்ல வந்து யார் யாரு எந்தெந்த டைம்ல போறீங்கன்னு சொல்றீங்க கொஞ்சம்? வாரத்துக்கு 3 நாள் தான் கிளாஸ் இருக்கும். செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை. L3ல நீங்க என்ன படிப்பீங்க அப்படின்னாக்கா, உபதேசாமிருதம் படிப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பக்தி ரசாமிருத சிந்து படிப்பீங்க. ஸ்ரீ ஈஷோபனிஷத், வேதங்களோட சாரமாக கருதப்படுகின்ற உபனிஷத்துல ஈஷோபனிஷத் வந்து நீங்க படிப்பீங்க. இந்த 3 புத்தகங்களும் படிப்பீங்க. பிரபுபாதர் நமக்கு அருளிய இந்த 3 புத்தகங்களும். ஆல்ரெடி பகவத்கீதை நீங்க 2 தடவை படிச்சுட்டீங்க. இப்ப செகண்ட் லெவல்ல ஃபுல் ஸ்லோகமும் வாசிட்டு போறீங்க. இப்ப நான் பண்றது எல்லாமே ப்ரீ பக்தி சாஸ்திரி தான். லெவல் 4 வரைக்குமே ப்ரீ பக்தி சாஸ்திரி. லெவல் 5ல தான் பக்தி சாஸ்திரி ஸ்டார்ட் ஆகும். சோ இப்ப வந்து நமக்கு வந்து ப்ரீ பக்தி சாஸ்திரி தான் நடக்குது. இதுல வந்து இப்ப L3ல இருக்கீங்க. L4ல பிரசன்டேஷன் பண்ணுவீங்க. எப்படி இப்ப மாதாஜி எல்லாம் கிளாஸ் எடுக்கிறாங்க இல்லையா, பிரபு எல்லாம் கிளாஸ் எடுக்கிறாங்க, அந்த மாதிரி நீங்களும் ஒரு டாபிக் எடுத்துட்டு கிளாஸ் எடுக்கிறாங்க. சோ இப்ப L3ல இதுல இருக்கவங்க எல்லாருமே எந்த டைம்ல வந்து உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லுங்க. ஜெயபாரத் பிரபு, உங்களுக்கு வந்து 3 மணி, 7 மணி, 9 மணி எந்த டைம் சூட் ஆகும்? 7 மணி மார்னிங் AM PM எல்லாமே PM. 3 PM, 7 PM, 9 PM. வீக்லி 3 days இருக்கும் கிளாஸ். வாரத்துல 3 நாள் தாங்க பிரபு. 3 PM ஓகே மேம். 3 PM ஓகே இல்லைங்களா? விஜயலட்சுமி மாதாஜி, விஜயலட்சுமி மாதாஜி அட்மின் ஆரம்பிச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, நம்ம இதுல காலையில ரெகுலரா அட்டென்ட் பண்ற ஒரு பக்தர்கிட்டையும் டைமிங் கேட்டுக்கங்க.
கேட்டுட்டு சரிங்க அந்தந்த குரூப்ல வந்து ஆட் பண்ணி விட்டுருங்க மாதாஜி. பத்மா ஓகே மாதாஜி கூட கோஆர்டினேட் பண்ணி. ஓகே 3 ஓகே மணி, மாதாஜி 7 மணி, 9 மணி. 3 மணிக்கு வந்து ஓகே நமக்கு வந்து தாரிணி மாதாஜியும் புஷ்பா மாதாஜியும் எடுக்கிறாங்க. 7 மணிக்கு மல்லிகா மாதாஜி எடுக்கிறாங்க. 9 மணிக்கு நான் எடுக்கிறேன். சோ வாரத்துல ஓகே 3 நாள் தான் கிளாஸ் இருக்கும். 3 மணிக்கு வந்து இப்போதைக்கு 2 நாள் கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம். திங்கள், புதன் 2 நாள் ஸ்டார்ட் பண்றோம் வாரத்துக்கு 3 மணிக்கு. 7 மணிக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய், வியாழன் அதுவும் 2 நாள். 9 மணி கிளாஸ் 3 நாளுக்கு இருக்கும். செவ்வாய், வியாழன், சனி ஒரு நாள் விட்டு ஒரு நாள். சோ அதனால இவங்க ஒவ்வொருத்தர்கிட்டயும் நீங்க கேட்டுருங்க மாதாஜி. கேட்டுட்டு ஓகே அவங்கள அந்தந்த குரூப்ல வந்து ஆட் பண்ணி விட்டுருங்க மாதாஜி. சரிங்களா? ஓகே மாதாஜி ஓகே சோ மாதாஜி காலையில 6 மணிக்கு மட்டும் L3 கிடையாது. ஏன்னா டீச்சர்ஸ் அந்த இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்புறம் வந்து பக்தர்களுடைய டேட்டா பேஸ்க்காக ஒரு லிங்க் வந்து மோகன்தாஸ் பிரபு வந்து கொடுத்திருக்காங்க இல்லையா? அதை வந்து இவங்க எல்லாம் ஃபில் பண்ணிட்டாங்கன்னு பாருங்க. இவங்க இப்ப 6 மணில இருக்க ஒவ்வொருத்தரும் வந்து பக்தி விருக்ஷா குரூப்ல ஆட் பண்ணணும். எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி குரூப் ஆல்ரெடி 13 குரூப் இருக்கு. அதுல வந்து நீங்க வந்து ஆட் பண்ணி விட்டுருங்க மாதாஜி. ஓகே 13 முத்துமணி குரூப் இருக்கு. பிறப்பு நீங்க 7 ஆட் பண்ண மணிக்காமா? முடியாது. நீங்க ஆட் பண்ண முடியாது. ஆனா அந்த லிங்க் மோகன்தாஸ் பிரபுஜி வந்து ஆல்ரெடி குரூப்ல போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பக்தர்களுடைய டேட்டாவுக்கு ஏத்தது போல அவங்க அவங்க வந்து அசைன் பண்ணிடுவாங்க. அந்த லிங்க் மட்டும் ஃபில் பண்ணிட்டாங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஓகே ஓகே மாதாஜி முத்துமணி பிறப்பு 7 மணி கிளாஸ் அட்டன் பண்றாராமா? சிவப்பிரியா பொண்ணு ஸ்கூலுக்கு போகுது. சிவப்பிரியா கேட்கலாம். சரி, நித்யஸ்ரீ, சாரி ஓகே. நித்யஸ்ரீ. நீங்க முருகேசன் பிரபு எதுல வரீங்க? நித்யஸ்ரீ எதுல வரீங்க? எந்த கிளாஸ் உங்களுக்கு வேணுங்கிற உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த கிளாஸ் நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணாம்மா, சொல்லுங்கம்மா. நீங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டுட்டு அவங்கள அந்த குரூப்ல போட்டுருங்க மாதாஜி. சரிங்க மாதாஜி விஜயலட்சுமி ஓகே மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி ஓகே ஓகே மாதாஜி. இவங்களோட டேட்டா பேஸ ஃபில் பண்ண வச்சாங்க. ஹார்ட்லி 8 to 10 பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்க அந்த டேட்டா ஆமாங்க பேஸ்ல மாதாஜி ஆ ஓகே சரிங்க மாதாஜி. மாதாஜி நான் நன்றி உங்ககிட்ட மாதாஜி. தனிப்பட்ட முறையில கால் பண்ணி பேசிடுறேன் மாதாஜி ஓகே அவங்க ஓகே. நீங்க இந்த இன்னும் நமக்கு இந்த 5-6 நாளுக்குள்ள நம்ம இந்த போர்ஷன்ஸ் முடிக்கணும். இப்ப நமக்கு என்ன மாதாஜி 15வது அத்தியாயமா எத்தனாவது அத்தியாயம் இருக்கு? இல்ல இது 13மா, ஸ்லோவா வருது. ஹரே கரெக்டா கிருஷ்ணா. நேத்து ஒரு 5 ஸ்லோகம் எக்ஸ்ட்ரா எடுத்தாச்சு. இன்னைக்குதான் இன்னும் ஒரு வாரம் இருக்கு. ஆ ஒரு வாரத்துக்குள்ள நம்ம போர்ஷன்ஸ் முடிச்சாகணும். ஏன்னா இந்த லிங்க் அப்படியே வந்து L1க்கு போயிடும். 6 மணிக்கு L1க்கு போயிடும். அப்ப நமக்கு கிடைக்காது. அதனால வேகமா நம்ம இதுல முடிச்சாகணும். வேற லிங்கே கிடையாது நமக்கு. அதனால இன்னும் நமக்கு வந்து 7-8 டேஸ் இருக்கு. 8 டேஸ்க்குள்ள நம்ம முடிச்சாகணும். பாத்துக்கங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13 மாதாஜி முடிச்சிட்டாங்க மாதாஜி. இப்ப 14 போறாங்க. 14 போயிட்டு இருக்கீங்களா பிரபு? இன்னும் ஒரு அதான் வாரத்துல ஸ்டார்ட் நம்ம வந்து பண்றாங்க. இப்பதான் முடிச்சாங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரு மாதாஜி முடிச்சிருவாங்க வேகமா. இந்த ஒரு வாரத்துக்குள்ள நம்ம 18 அத்தியாயங்கள் முடிச்சாகணும். எல்லா லெவலுமே. நான் இன்னைக்கு ஒரு ரிமைண்டர் போட்டுறேன் மாதாஜி. அடுத்த வாரம் 3ஆம் தேதியில இருந்து நமக்கு வந்து அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் 3ஆம் தேதியில இருந்து இந்த லிங்க் அப்படியே L1க்கு போயிடும். நீங்க எல்லாரும் வந்து L3க்கு வந்துருவீங்க. சோ நீங்க சூஸ் பண்ணிக்கங்க உங்களோட டைமிங்க்கு ஏத்த மாதிரி. சரிங்களா? வேற என்ன சொல்லணுமா மாதாஜி? எத்தனாம்சம் மாதாஜி? இல்லைங்கம்மா. ஹரே கிருஷ்ணா. இல்லைங்கம்மா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். நாளைக்கு கொஞ்சம் நீங்க கிளாஸ்க்கு வர முடியுமா? சண்டே மார்னிங் கொஞ்சம் பார்க்காத வந்தீங்கன்னா கொஞ்சம் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ண ஆகும். ஏன்னா 9 PM வந்துட்டு 15 முடிச்சிருச்சு. 15 சாப்டர் முடிச்சாச்சு. இது இப்பதான் 13 முடிச்சிருக்கிறோம். இன்னும் 2 சாப்டர் இருக்குது. 14, 15, 2 இருக்கு. ஆமா போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்தாங்க மாதாஜி. 8 மணி காலையில ஞாயிற்றுக்கிழமையும் வந்தாங்களே பக்தர்கள். அப்புறம் லீவ் வேணும்ட்டாங்க. சரி, நிறைய பேர் வேண்டாம் அப்படின்னு சொன்னதும் சண்டே விட்டாச்சுமா. சண்டே இந்த கிளாஸ் இல்லைன்னு ரெஸ்ட் விட்டாச்சு. சரி போன சரி வாரம் கூட பாருங்க. இல்லை. போன வாரம் இல்லை. கரெக்டா 6 நாள் இருக்கு. 6 நாளுக்குள்ள நம்ம சாப்டர் முடிச்சிட முடியுமான்னு பாத்துருங்க. கஷ்டம். 6 நாள்ல முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் அப்படி பார்த்து முடிக்கணும். 18வது சாப்டரே உங்களுக்கு நிறைய வரும். 78 இருக்குது. 78 ஸ்லோகம் இருக்குது. ஸ்லோகம் ஸ்கிப் பண்ணி அதோட எசன்ஸ் மட்டுமாவது சொல்லிட்டு போற ஓகே, மாதிரி நான் பாருங்க. சொல்லிடுறேம்மா. நான் சொல்லிடுறேன். வெறும் சாப்டர்ஸோட எசன்ஸ் மட்டும் சொல்ற மாதிரி. ஏன்னா கரெக்டா 6 நாள் தான் இருக்கு. சண்டே அவங்க எக்ஸ்டெண்ட் பண்றாங்க அப்படின்னா இந்த வாரம் சனிக்கிழமை, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை போயிடும். அப்போ எக்ஸாக்டா 6 நாள், ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் முடிச்சாங்க. இந்த மாதிரி பார்த்து அதே நேரம் 1 மணி நேரத்துக்கு மேல போகவும் கூடாது. ஏன்னா வேலைக்கு போறவங்களும் இருப்பாங்க இல்லையா? அதையும் பார்க்கணும். ஓகே மாதாஜி. ஓகே. அவ்வளவுதான் நான் சொன்னேன்னு நினைச்சது. விஜயலட்சுமி மாதாஜி கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஓகே மாதாஜி. ஓகே ஹரே மாதாஜி கிருஷ்ணா. ஓகே மாதாஜி ஹரே அவங்க கிருஷ்ணா நல்லா தேங்க்யூ மாதாஜி. பார்த்துக்கிறாங்க. காலங்காத்தால வந்துடுறாங்க. நீங்க சும்மா சொல்லக்கூடாது. விஜயலட்சுமி மாதாஜி.
கிரேட் ஆமா. சர்வீஸ், நல்ல சர்வீஸ் பண்றாங்க. எஸ் மாதாஜி. தேங்க்யூ. ஹரே சரி கிருஷ்ணம்மா. மாதாஜி, ம். நான் ஹரே வைண்ட் கிருஷ்ணா. பண்ணிக்கிறேன். நான் போய்க்கிறேன். ஓகே ஹரே கிருஷ்ணா ஓகே மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெய் பாரத் பிரபு. லைவ் ஆகுதுங்களா? லைவ் ஆகுதா பிரபு? ஆகுதா? ஆமா மாதாஜி. பிரபு ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க பிரபு. 10 நிமிஷம் தான் இருக்கு, நம்ம முடிச்சிடலாம். அதனால நாளைக்கு நான் மாடு பிடிச்சி மாடும் மாமா முறைக்க பாத்துங்க, நான் என்னன்னு தெரியல. அது முருகேசன் பிரபு, முன்னாடி நீங்க பேசுறது எதுவுமே சரியா கடவுளே. கேட்கல, வாய்ஸ் பிரேக் ஆகுது. கொஞ்சம் இடத்த சேஞ்ச் பண்ணி எழுதி பாருங்க, வெளியே கிளியே அப்படி ஜன்னல் ஓரமா இடத்த சேஞ்ச் பண்ணுங்க பிரபு. வெளியதான் ஜெயபாரத் மாதாஜி பிரபு இருக்கேன், கொஞ்சம் கேக்குது. சரி சரி. ஏன்னா நீங்க இது வரைக்கும் பேசுனது ஒண்ணுமே சரியாவே கேட்கல எல்லாருக்குமே, அதனால. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுங்களா மாதாஜி? இல்ல பிரபு, உங்க பேர் தான் தெரியுது, ER ஜெய் பாரத். தெரியுது பிரபுஜி எனக்கு. தெரியுது எனக்கு ஏன் மாதாஜி. தெரியல கிருஷ்ணா? ஒரே நிமிஷம். ஓகே பிரபு, தேங்க்யூ. குணத்ரய விபாக குணத்ரய யோகம். விபாக யோகம். ஏன் எனக்கு தெரியல பிரபு. என்ன ஜூம் இருக்கு, அதுக்கு என்ன பிரபு பண்றது? மாதாஜி என்ன நீங்க டேப் வச்சிருக்கீங்களா மாதாஜி? பிரபு டேப் தான் அதுக்கு என்ன பண்ணணும்? திரும்ப அதில் பாருங்க மாதாஜி, லாகின் பண்ணி பாருங்க. ஓகே ஓகே ஓகே. திரும்ப இது வரணுங்களா? அது ஓகே உள்ள இருக்கும் பாருங்க மாதாஜி. ஓகே பிரபு. ஓகே, தேங்க்யூ. ஜூம்லேருந்து வெளியே வரணும் இல்லைங்களா பிரபு? இன்னைக்கு பிரபு ஜூமு தான் இருக்குது, நான் ஜூமில் இருக்கிறேன், அவ்வளோதான். ஸ்க்ரீன் ஏன் தெரியல பிரபு? எதை பிரபு கிளிக் பண்ணணும்? இப்போ அந்த கீழே சைடில் வந்து பாருங்க மாதாஜி. சைடில் என்ன பிரபு இருக்கு? அந்த மினிமைஸ் பண்ணுறது இருக்குது, அந்த ப்ரெஸ் பாக்ஸ் மாதிரி பண்ணுங்க. இருக்குது. ஆக்சுவலாக லாகின் வந்துடும், இந்த ஸ்க்ரீன் வந்துடும். ஆ திரும்ப வரும் மாதாஜி, நான் திரும்ப பண்ணுறேன், அப்படியே லைனில் இருக்கு. ஓகேங்க பிரபு. எனக்கு வரல. தேர் தெரியுதுங்க பிரபு, உங்களுடைய முருகேசன் பிரபு தான் தெரியுது. தெரியுங்களா மாதாஜி? வேறவே என்ன வரலன்னு தெரியலீங்களே பிரபு. ஹரே கிருஷ்ணா. தெரியுங்களா? மற்றவங்களுக்கு யாராவது தெரியுங்களா பிரபு? முத்துமணி பிரபு. மற்றவங்க தெரியுது தெரியுங்களா? தெரியுது பிரபுஜி. ஓகே. ஏன் எனக்கு தெரியல? எதை அழுத்தலாம் பிரபு? பார்ட்டிசிபென்ட், சார்ட், ரியாக்ட், ஷேரு, ஹோஸ்ட் டூல்ஸ், மோர்னு கீழே இருக்குது. இல்லை வந்துடும் மேலே மாதாஜி, உங்களுக்கு வருது ஆட்டோமேட்டிக்காக ஆடியோ, வந்துடும். வீடியோ, பார்ட்டிசிபென்ட், சார்ட்டு, ஷேரு, பாஸ், லேஅவுட். இதில் எது பண்ணணும் நான்? உங்களுக்கு நான் எதை கிளிக் பண்ணணும்? இருங்க மாதாஜி, பார்க்குறேன். ஈவினிங் கிளாஸில் நானே இது பண்ணுறேன் பிரபு. ஒரு சாப்டர் அடுத்த சேர்ப்புக்கு என்னால் சேஞ்ச் பண்ண முடியாது, அதே சாப்டரில் ஓட்டிடுறது எப்படியோ. அப்புறம் கேட்டு எங்கள் பசங்க இருந்தாங்களா கேட்டு நான் போயிடுறது. இதை பற்றி இந்த வயசில் 60 வயசுக்கு மேலே அது பிடிச்சி மவுஸ் பிடிக்கவே வரல, எப்படி கற்றுக்கிறது? கஷ்டமாக தான் இருக்குது மாதாஜி வெளியே வந்துட்டு திரும்ப உள்ள வாங்க மாதாஜி. வெளியே வரதுனா நான் இதை விட்டு ஃபுல்லாகவே வெளியே வந்துங்களா பிரபு? லீவ் மீட்டிங்கா? எண்டு கொடுத்துட்டு திரும்ப வாங்க. எக்ஸிட் ஆயிட்டு மறுபடியும் வாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணாங்க பிரபு. வந்துருச்சுங்க பிரபு, தேங்க்யூ. எவ்வளோ நேரம் வேஸ்ட் ஆகி போயிடுச்சு கிருஷ்ணா. நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு வாங்க பிரபு, முடிச்சுட்டு நீங்கள் எழுத்திருக்கீங்க. நாங்களாம் கஷ்டப்பட்டு வந்தோம் பிரபு, இதெல்லாம் நேருக்கு நேராக மாதாஜி. ஆகிட்டு கோயிலில் போய் இதை கற்றுக்கிட்டோம். உங்களுக்கு நல்ல வாய்ப்பு பிரபு, ஆன்லைனில் தான். இன்னைக்கு வந்திருக்கவங்க எல்லாம் கண்டிப்பாக தயவு செய்து நாளைக்கு வாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வரோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப ஜெய் நன்றி. பாரத் மாதாஜி. ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா. முத்து பிரபு நாளைக்கு வாங்க, சண்டே தானே, நம்ம தூங்கலாம். ஒரு நாளைக்கு கொஞ்சம் நம்மளுடைய தான் புலனின்போம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்தாதான் நமக்கு. இது விஷம் போல இருக்கும் ஆரம்பத்துல, நிஜமாலுமே. அதனால யாரும் வர்றது இல்ல, விஷம் மாதிரி இருக்கும். இத்தனை நாளா சாப்பிடுறது வேணாம்னு சொல்றாங்களே, சாப்பிட வேணாம்னு சொல்றது எப்படி இருப்பேன்? சாப்பிட காட்ட வித்து கெடா வெட்டினாலும் நான் தான் இருக்கிறவங்க எப்படி விட முடியும் சொல்லுங்க? அதே வெங்காயம் போட்டு கூட சாப்பிட வேணான்றாங்க. அடுத்து காலையில் எழுந்திரிக்க சொல்றாங்களே, எல்லாம் கூட ஆகலை. ஆனா என்னால காலையில் எழுந்து வர முடியாது. எனக்கு இருக்கிறது ஒரு நாள் தான் சண்டே, அதுவும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். பகவானுக்காக நாம சில பலதை விட்டாதான் நமக்கு பகவான் கிடைப்பாரு, ஞானம் கிடைக்கும். இது ஜட இயற்கையின் குணங்களை பத்தி இந்த அத்தியாயம் வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் 14வது அத்தியாயத்திற்கு வருகை என்று வரவேற்கிறேன். பார்க்கலாம். இந்த டக்குன்னு பிரபு ஒரு ஸ்லோகத்தை முடிஞ்ச அளவுக்கு முடிக்கலாம் பிரபு.
ஒரு 5 மினிட்ஸ் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ. 56. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இது வந்து பார்த்துடணும், நான் அடுத்து பார்த்துக்கலாம். ம் ம். முக்குணங்கள்னா என்ன? முக்குணங்கள்னா ஒரு கயிறு மாதிரி பச்சை சிகப்பு நீலம், இதுதான் பிரைமரி கலர். இந்த கலர் இருந்தாலும் எல்லா கலருமே வர்றது பிரைமரி பச்சை சிகப்பு நீலம். அந்த மாதிரி இந்த குணங்கள் வந்து 3 குணங்களும். அது எப்படி அந்த குணம் என்ன செய்யுது? நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு அம்சத்தையுமே பாதிக்குது. நம்மளுடைய தன்மையை பாதிக்குது, நடத்தையை பாதிக்குது, நம்ம வாழ்க்கை எப்படி நம்ம லைஃப்பை ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அது வந்து பாதிக்குது. அது எந்த ரீதியா பாதிக்குது? உடல் ரீதியா, மனம் ரீதியா, உணர்ச்சி ரீதியாக. முக்கியமா நம்ம அதை உணர்வு, அதுதான் கிருஷ்ண உணர்வு. முக்குணங்கள் தான் இதுக்கு ஒரு எளிமையான எடுத்துக்காட்டு. எப்படியே பார்க்கலாம் பாருங்க. இது வந்து சத்துவ குணத்தில் இருக்கிற ஒரு குடும்பம். அது டக்குன்னு மாத்திருங்க பிரபு, நான் ஒரு வரியில சொல்லிடுறேன். இது வந்துட்டு ரஜோ குணத்தில் இருக்கிற குடும்பம். அடுத்து தமோ குணத்தில் இருக்கிறவங்க எப்படி? இந்த மாதிரி 24 மணி நேரமும் சண்டை தான். ஹரே கிருஷ்ணா. இந்த பயிற்சி என்ன பண்ணணும்? இதுக்கு நாம சத்துவ குணத்துக்கு வந்து உற்சாகப்பட்ட ஒரு சுயசரிதையை படிக்கணும். அதில் இருக்கிறவங்கலாம் இருக்கிறவங்க ஆசிரியராக இருக்கிறாங்க. காலையிலேருந்து இந்த டைம் என்ன? சத்துவகுணத்தோட டைமு காலை 4 மணிலேருந்து மதியம் வரைக்கும். இசை வந்து இவங்களுக்கு வந்து கர்நாடகம், இந்த மென்மையான இசை இதெல்லாம் ஒரு உதாரணமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரஜோகுணத்தை வந்து திகிலு, அந்த கிரைம் நாவலு, இந்த கிரைமு, இந்த கோஸ்ட்டு, இந்த மாதிரி ஒரு அந்த கற்பனை கதைகள் இதெல்லாம் படிப்பாங்க. இவங்களுக்கு ரஜோகுணத்தில் பணம் தேன் போனது, பணம் 10 மணி மைண்டு தான். இந்த டைம் என்ன? மதியத்துலேருந்து இரவு 8 மணி வரைக்கும். இசை இவங்க வந்து இந்த ரொம்ப ஜாஸு, ராக்கு, பாப்பு இந்த மாதிரி இசை தான் இவங்களுக்கு பிடிக்கும். தமோ குணம் எப்படியே? இது ஆட்சேபிக்கத்தக்க அந்த வலைதளங்கள், ஆட்சேபிக்கத்தக்கடவை, பார்க்கக்கூடாது பார்க்கறது, கேட்கக்கூடாது கேட்கறது. இவங்களுக்கு மெயின் மது, போதைப் பொருள், உறக்கம். இரவு 8 மணிலேருந்து காலையில் 4 மணி வரைக்கும். இவங்களுக்கு எப்படி? இது இசை, கத்துறது இதுதான். ஹரே கிருஷ்ணா. இதுதான் தமோ குணத்தோட இது. ஹரே கிருஷ்ணா பிரபு. இயற்கையின் முக்குணங்களை சத்துவ குணம் தன்னுள்ள திருப்தி இருப்பாங்க, பரமாத்மாவின் ஆணைகளை பின்பற்றது கிடையாது. ரஜோகுணத்துல அவங்களுடைய ஆசைகள் வந்து கூக்கல்லிட்டு இருக்குது, பரமாத்மாவின் ஓசை அவங்களுக்கு கேட்கறதே கிடையாது. இந்த தமோ குணத்துக்காரன் சோம்பேறியா இருக்கிறான், அறியாமையில் இருக்கிறான். அதனால அவனும் வந்துட்டு பரமாத்மாவின் சத்தத்தை கேட்பது கிடையாது. ஹரே கிருஷ்ணா. கண்ணுக்கு தெரியாத 3 கட்டு நம்மள கெட்டியா பிடிச்சிருக்குது, அதுதான் உண்மையான பலம் நாம நினைக்கிறோம். ஆனா அது கிடையாது. ஹரே கிருஷ்ணா. உண்மையான பலம் அது கிடையாது. ஒரு பகவான் சொல்றார் முதல் ஸ்லோகத்துல, பகவான் என்னன்னு, எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலை அடைந்துள்ளனர். நாமும் வந்து இந்த தெய்வீகமான பக்குவ நிலை அடையணும்னு பகவான் திரும்ப அர்ஜுனனுக்கு கூறுவது போல நாம் இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நாம் இதை ஏத்துக்கணும். திரும்ப சொல்றாருன்னா அது முக்கியமானது. ஹரே கிருஷ்ணா. இந்த ஞானத்தில் ஏன் முக்கியமானதுன்னா, இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் பகவான் வந்து என்னை போன்ற தெய்வீக இயற்கை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின்னு நாம் இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்தில் மாட்டவே மாட்டோம். பிரளயத்தின் போது நம்ம உலகம் இது பிரளயம் வருது, மகா பிரளயம் வருது, நமக்கு இறப்பு வருது. 3 வகையா நம்ம மறையறதுக்கு. இதில் நமக்கு தொல்லையே கிடையாது. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணனோட தூய ஞானம் மகிமை என்ன? உயர்ந்த பரம் ஞானம் முக்தி அளிக்கும் தெய்வீகமான பக்குவ நிலையை நம்மளால் அடைய முடியும். இது நித்தியமானது. முக்குணங்களால் கலங்கப்படாத ஞானம் தெய்வீக ஞானம். கிருஷ்ணன் நமக்கு அந்த பரமமான ஞானத்தை அளிக்கிறார். அதை கடைபிடிக்கிறது நம்ம கையில தான் இருக்குது. பக்தி சேவை புக்ஸ், பக்தி சேவை பண்ணணும், சாண்டிங் பண்ணணும். பரதனின் மைந்தனே, பிரம்மன் எனப்படும் மொத்த ஜட உலக வஸ்துக்களும் ஒரு கருவறையாகும். அந்த பிரம்மனை கருவறை செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினை பகவான் தான் சாத்தியமாக்கிறாரு. மம யோனின் மகத் பிரம்ம, என்னுடைய யோனிங்கிறாரு. அதே சொல்றாரு, சர்வ யோனிசி கவுந்தேயா மூர்த்தையா சம்மவந்தியா. என்ன சொல்றாரு? தாசாம் பிரம்ம மகத் யோனின் அகம் பீஜ பிரதாபிதா. நான் தான் அனைவருக்குமே விதையளிக்கும் தந்தைன்னு சொல்லி பகவான் சொல்றாரு. எல்லா பிறப்பினாலும் எல்லா உயிரினங்களும் பிறப்பினால்தான் சாத்தியம் அளிக்கிறது, சாத்தியப்படுத்து. அதுவாறு நான் தான் விதையளிக்கிறேன், எல்லாத்துக்குமே நான் தான் தந்தை. 84 லட்சம் வகை உயிரினங்களுக்குமே பகவான் தான் தந்தை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதேதான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
ஜட இயற்கை சத்துவம் ரஜம் தமம் 3 குணங்களால் ஆனது. இது வந்து நித்தியமான உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போதுதான் இந்த குணங்களால் அவன் கட்டுப்படுத்தப்படுகிறான். எப்ப கட்டுப்படுத்தப்படுறான்? இந்த இயற்கையின் குணங்கள்னால. இயற்கையின் தொடர்பில் வரும்போது நாம இயற்கையின் தொடர்பில் போகக்கூடாது, ஆன்மீக தொடர்புக்கு போகணும். ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம், இந்த 3 குணத்துல தான் நாம கற்றுட்டு இருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்லோகத்துக்கு போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. பாவமற்றவனே, மற்றவற்றை விட தூய்மையான சத்துவகுணம். இந்த சத்துவகுணத்தோட தன்மைகள் சொல்றாங்க. இந்த சத்துவகுணம் பிரகாசப்படுத்துது. எல்லா பாவ விளைவிலிருந்து புண்ணியமும், பாவ விளைவிலிருந்து விடுவித்தா என்னாவது? நமக்கு புண்ணியம். இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும், அந்த ஞானம் இன்பம் இதில் தான் தொடர்பு. யார் இதுக்கு உதாரணம்? யாருன்னா விஞ்ஞானிகளை சொல்லலாம். ஞானம் ரொம்ப அவங்களுக்கெல்லாம் அதில் பந்தப்படுறாங்க. பேர் புகழ், நான் ஆஸ்கார் நோபல் பரிசு வாங்கணும், ஆஸ்கார் அந்த நோபல் பரிசு வாங்கணும், அது ஒரு எண்ணம். பிராமணர்கள் ரொம்ப அறிவு இதனால அந்த அறிவில் அவங்க பந்தப்படுத்தப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. திரும்ப வரும் பார்க்கலாம் பிரபுத. குந்தியின் மகனை எல்லையற்ற ஆசையாலும் யாக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலை உடைய உயிர்வாளி பௌதிக பலன் நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்படுகிறான். நமக்கு ஆசை, ரஜோகுணத்துக்கு ரொம்ப ஆசை. அதனாலதான் வந்து நம்ம இந்த பௌதிக பலநோக்கு செயலால் நம்ம பந்தப்படுத்துறோம். இதை அனுபவிச்சா எனக்கு இந்த இன்பம், இதை அனுபவிச்சா எனக்கு இது, இந்த இன்பம் இன்பம் இன்பம், இந்த பலநோக்கு செல்ல இது கிடைச்சா இது வருது. அதனாலதான் இவன் பந்தப்படுத்தப்படுறான் ரஜோகுணத்துல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. திரும்ப இது வர பார்த்துக்கலாம். பரதின் மைந்தனே, அறியாமையினால் பிறந்த தமோகுணம் உடலையும் அனைத்து உயிரினங்களையும் மயக்குது. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், சோம்பல் மற்றும் தூக்கம் இந்த குணத்தோட விளைவுகள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு 8வது ஸ்லோகத்துல. அடுத்து என்ன சொல்றாரு 9வது ஸ்லோகத்துல? ஹரே கிருஷ்ணா. திரும்ப வரும் ஸ்லோகத்துக்கு போயிடலாம். பரதின் வழித்தோடல சத்துவகுணம், இது 3மே அந்த படம்ல பாத்தீங்களா? அந்த படத்தோட விளக்கம் திரும்ப இதுல வருது. என்ன? சத்துவகுணம் இன்பத்தினாலும் ரஜோகுணம் செயல்களின் பலன்களாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்தினால் பந்தப்படுத்தப்படுகிறது. எல்லாத்துலயுமே இது பந்தப்படுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா. இது 3மே பந்தப்படுத்துது. இதுக்கு என்ன சொல்யூஷன்? எது என்னை அந்த சிலருக்கு போகும் பிரபு. இதுக்கு சொல்யூஷன் என்ன? எது என்னை இந்த முக்குணங்களில் வைக்கிறது? எது வைக்குது? இதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு முதல் குணமா இருக்கிறது சத்துவ குணம். அதை தாண்டி சுத்த சத்துவத்தில் வசுதேவ தலம் அதுல வந்து நிலை பெறலாம். அதுலதான் நிலை பெறணும். ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகத்துக்கு போலாம் பிரபு. பரதனின் மைந்தனே, சத்துவகுணம் சில நமக்கு வந்து இந்த குணம் என்ன ஆகுதுன்னா ஒரே குணத்துல நம்ம இருக்கிறது இல்லை. இப்ப பாருங்க, இப்ப சத்துவகுணத்துல நம்ம இருக்கிறோம். ஒரு 12 மணிக்கு மேல நமக்கே ரஜோகுணம் தானா வந்துருது. தமோ குணங்கிறது வந்து இந்த ரொம்ப அளவுக்கு மீறிய தூக்கம். ஒரு மனிதன் 6 மணி நேரம் தூங்கினா போதும், 6 மணி நேரம் தூங்கணும். அதுக்கு மேல தூங்குறது தமோ குணத்துல கணக்கு வந்துடும். தூக்கமும் அறியாமை, தூக்கம், மயக்கம், சோம்பல் இது எல்லாமே. ஆனா லிமிட்டை தாண்டும் போது தமோ குணம். சத்துவ குணம் 3 குணம் இருக்குது. 3 × 3 9 ஆகுது. 9 × 9 அந்த அளவுக்கு பெருகுது. முக்கியமா நம்ம 3 குணத்தை தான் சொல்றோம். 9 × 9க்கு மேல கிடையவே கிடையாது. 83 குணங்கள், 81 குணங்கள். இந்த குணத்தினால நம்ம என்ன செய்யறோம்? திரும்ப திரும்ப தான் பிறந்து இறந்து இந்த ஜென்மம் எடுத்து ஜராவியாதி சைக்கிள்ல வந்து மாட்டிக்கிறோம். உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தில் பிரகாசிக்கும் போது சத்துவகுணத்தின் தோட்டத்தை நம்ம பார்க்கலாம். அடுத்து பரதகுல தலைவனே, ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், பலநோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் இயக்கத்தின் அறிகுறிகள். ஆமா, எல்லாருமே மேக்சிமம் ரஜோகுணத்துல தான் இருக்கிறோம். ஏன்னா நமக்கு அது வேணும், இது பண்ணணும்ட்டு, சம்பாதிக்கணும், வீடு வாங்கணும். எல்லாருமே ஒருத்தர் பார்த்து ஒருத்தர். பணம் தான் மணிமைண்டா போயிடுது எல்லாருக்குமே. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சங்காம்படி ஈசாவாசி விதம் சர்வம். நமக்கு தேவையானது இருந்தா போதும். சாப்பிட்ற சாப்பாடு கூட நம்ம வயிறு நம்ப சாப்பிட்டா அது நம்மது. அதுக்கு மீறிய சாப்பிட்றோம் பாருங்க, அது இன்னொருடைய சாப்பாடு. தமோ குணம் அதிகரிக்கும் போது என்ன ஆகுது? இருள், செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம், மயக்கம் தோணுது. ஹரே கிருஷ்ணா. பைத்தியக்காரத்தனம் இதெல்லாமே தமோ குணம் அதிகரிக்கிறதுனால. ஹரே கிருஷ்ணா பிரபு. சத்துவகுணம் ஞானம் போலாம் பிரபு. இது வந்து பாகவதம் என்ன சொல்றாங்க பாகவதத்துல? ஜெயபாரத் பிரபு இதை படிச்சிருங்க கடன்னு.
யார் வேகமா படிப்பீங்களோ அவங்க படிக்கலாம். இத புரியணும், வேகமா வாழ்வில் படிக்கணும். வாழ்வில் எல்லா நன்மைகளையும் தரத்தக்க மனித உடல் கிடைப்பதற்கு மிக அரிதாக இருப்பினும் இயற்கையின் விதிகளின்படி தானாக கிடைக்கப்பெறுகிறது. இந்த மனிதன் உடலை ஆன்மீக குருவை மாலுமியாகவும் முழுமுதற் கடலின் உபதேசங்களை வழிநடத்தும் சாதகமான காற்றாகவும் கொண்ட ஒரு நன்கு கட்டப்பட்ட படகுக்கு ஒப்பிடலாம். இவ்வெல்லா சாதகமான விஷயங்களையும் வைத்து பார்க்கும்போது சம்சார சாகரத்தை கடக்க மனித வாழ்வை பயன்படுத்தாத ஒரு மானுடன் அவனது ஆத்மாவை கொள்பவனாக கருதப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த அரிது அரிது மானிடாய் பிறத்தல் அரிது. அவையார் சொல்றாங்க, இந்த அதுலேயும் கூண்குருடு பேடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது. அந்த மாதிரி கிடைச்சிருக்க இந்த மனித உடலை என்ன செய்யறது, நாம் ஆன்மீக ஒரு மாலுமியாக ஏற்றுக்கிட்டு அது அவர் எப்படி முழுமுதற் கடலின் உபதேசங்களை வழிநடத்தும் சாதகமான காற்றாகவும் கொண்ட ஒரு நன்கு கட்டப்பட்ட படகுக்கு ஒப்பிடலாம். இந்த சாதகமான விஷயங்களை பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணணும், ஆன்மீக குருவோட வழிகாட்டுதல் படி நடக்கணும். ஹரே கிருஷ்ணா. இது 14 சத்துவகுணத்தில் மரணம் அடையும் போது இப்ப யாரு எங்கெங்க போறாங்க? சத்துவகுணத்தில் மரணம் அடைஞ்சா உன்னதமான சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர்லோகங்களை அடையிறாங்க. அதே போல ரஜோகுணத்துல மரணம் அடையும் போது ஹரே கிருஷ்ணா பிரபு இந்த ஜம்புதீவே, பரதகண்டே, பாரதவாசி இந்த நிலப்பரப்புல நம்ம வந்துட்டு பிறவி எடுக்கிறோம். ரஜோகுணத்துல பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டிருப்பவர்கள் மத்தியில் திரும்ப பிறக்கிறோம். தமோ குணத்தில் மரணம் அடையும் போது மிருக இனத்தில் கீழான விலங்கினங்களில் நாம் பிறவி எடுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா பிரபு. சத்துவகுணம் வந்து பிரம்மலோகம் மற்றும் சொர்க்கலோகத்தை அடையிறோம். ரஜோகுணத்தில் திரும்ப இங்க, தமோ குணத்துல கீழே. புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை, அவை சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ரஜோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் துக்கத்திலும், தமோ குணத்தில் செய்யப்படும் முட்டாள்தனம் தான். இன்னும் தமோ குணத்தில் செய்யறவங்க யாரும் அறிவாளியை செய்ய முடியாது, முட்டாள்தனத்துல தான் முடிவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணத்திலிருந்து உண்மையான விருத்தியாகிறது, ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தியாகுது, தமோ குணத்திலிருந்து முட்டாள்தனம், பைத்தியகாரத்தனம் மற்றும் மயக்கம். திரும்ப திரும்ப சொல்றாங்க, நம்ம நல்லா இதை மனசுல வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா பிரபு. சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர்லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கிறார்கள். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூவுலகில் வாழ்கின்றார்கள். மேலும் வெறுக்கத்தக்கமான தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரகலோகங்கள். பிளைட் பாருங்க, நரகலோகத்துக்கு கீழே நோக்கி போகுது யாரு? தமோ குணத்தில் இருக்கிறவங்க. சத்துவகுணத்துக்கு பிளைட் மேலே போகுது உயர்லோகத்துக்கு. சென்டர்லேயே பூமியில் இருப்போம் இந்த ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. திரும்ப திரும்ப இந்த பூமிக்கு தான் பிறப்பு எடுப்போம். ஹரே கிருஷ்ணா பிரபு. இதெல்லாம் பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. அவரது நடத்தை என்ன, அது இது வந்த ஸ்லோகத்துக்கு வந்துடலாம். திரும்ப எல்லாம் ரீகேப்ல பார்த்துக்கலாம். எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாருமே கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு, பரமபுருஷ பகவான் வந்து இந்த இயற்கை குணத்துக்கு அப்பாற்பட்டவர். அதை நம்ம அறிஞ்சுக்கிட்டா பகவானோட இருப்பிடத்திற்கு நாம போகலாம். யாருமே கர்த்தா கிடையாது. பகவான் வந்து குணங்களின் எஜமானர், குணங்களுக்கு உட்பட்டவர் கிடையாது. அதை தெரிஞ்சுக்கிட்டா பகவானோட இயற்கையை நம்ம அடையலாம். ஹரே கிருஷ்ணா. உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே நம்ம அமிர்தத்தை எப்படி சுவைக்கலாம்? இந்த 3 குணங்கள் எந்த குணம்? ரஜோகுணம், தமோ குணம், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம். இந்த 3 குணத்திலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலே நாம அமிர்தத்தை சுவைக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எப்படி? கிருஷ்ணனுடைய பக்தி தொண்டு செய்வதால். அப்பதான் நாம அமிர்தத்தை சுவைக்க முடியும். அர்ஜுன் திரும்ப கேட்கிறா அப்படி, இந்த 3 குணம் இந்த 3 குணம் இருக்குது இல்லையா, அந்த 3 குணத்தையுமே கடந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க அறிகுறி என்ன, அவங்க நடத்தை என்ன, அவங்க வந்து இயற்கை குணங்கள் இருந்து அவர் உயர்வு பெறுவது எப்படின்னு சொல்லி கேட்கிறா அப்படி. ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு, ஒரு ஞானமா சொல்றாரு, ஒரு 20 குணங்கள் இருக்குது. அந்த 20 குணங்களுமே பகவான் இங்க வந்து ஞானமா அறிவிக்கிறாரு. அதை தவிர ஹரே கிருஷ்ணா பிரபு. படிங்க பிரபு. கடகடன் படிச்சிருக்கீங்களா? படிச்சிடலாமா இல்ல படிச்சுக்கிறீங்களா பிரபு? படிச்சிடணும். பொறாமை மற்றும் ஏகத்திலிருந்து விடுபட்டவன் பிரகாசம், பற்றுதல், மயக்கம், வெறுக்காமல் இயக்க முடியாமல் இருப்பான். அது முன்னாடி போங்க பிரபு, முன்னாடி ஸ்லோகத்துக்கு போங்க. இது
ஸ்ரீ பகவான் சொல்றாரு என்னன்னு புருஷோத்தம முழுமுதல் கடவுள் கூறினார். அர்ஜுனா, இந்த பிரகாசம் சத்துவகுணம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றியிருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடையாதவனும், இயற்கை குணங்களில் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக சஞ்சலம் என்று நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்பதை அறிபவனும், தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும், மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவனும், பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவனும், திடமானவனும், புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகியவற்றில் சமமாக நிலை பெற்றவனும், நண்பனையும் எதிரியையும் சமமாக நடத்துபவனும், எல்லா பலநோக்கு செயல்களையும் திறந்தவனமான மனிதன் இந்த இயற்கை குணங்களை கடந்தவனாக கூறப்படுகிறார். பகவான் சொல்றார், இயற்கை குணம் கடந்தவன் யாருன்னா இவன் தான். ஹரே கிருஷ்ணாங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சொல்றார் பகவான் என்னன்னு இந்த ஸ்லோகத்தோட முடிச்சுக்கலாம் பிரபு. ஏன்னா லீவுங்களா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இருக்கு மாதாஜி. பசங்களுக்கு ஸ்கூல் இருக்குதுங்களா? போகணுமா பிரபு? பரவாயில்ல மாதாஜி, நீங்க பண்ணுங்க. இல்ல பிரபு, குழந்தைங்க அதையும் பார்க்கணும் இல்லைங்களா? அதனால எந்த சூழ்நிலையும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்து அடைகிறாள். பிரம்ம நிலைக்கு வரான் எப்படி? எந்த சூழ்நிலை, எவ்வளோ சூழ்நிலை தான், நிறைய சூழ்நிலை நமக்கு வரும். இந்த மாதிரி பக்தி சேவை செய்யக்கூடாது. நாங்கள் எங்கே இருந்தாலும் சரியே, நான் வந்து இந்த பக்தி சேவை நாங்கள் விடுறதில்லை. எங்கள் வீட்டுக்காரோட அண்ணா இறந்துட்டார். இறந்தபோது அன்னைக்கு ஏகாதேசி பாடி இருக்குது. அன்னைக்கு ஏகாதேசி, நான் அன்னைக்கு ஏகாதேசி விரதம் இருந்துட்டு பக்கத்தில் பகவத்கீதை வச்சு தான் படிக்கிறது. எங்கள் சொந்தக்காரங்க யார் இருந்தாலும் என்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க. எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் தங்கச்சி, எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரரு, எல்லாருமே நான் பகவத்கீதா. அது நாள் வரைக்கும் அவங்க வந்து பக்தியில் ஈடுபடல, பக்தி செய்யலையா, அவரோட உயிர் ஆன்மா பிரிஞ்சு போதா கேட்கட்டும். அந்த கேட்பாங்க, இத்தனை நாள் கேட்கல, அப்போ எங்கேயுமே போக முடியாது. இறுதி முடிவு நாம் இப்பயே கேட்டுட்டோம், நமக்கு கவலையே கிடையாது. உட்காந்து நான் படிப்பேன். அந்த ஏகாதசி விரதத்தை நான் இன்னைக்கு எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, நான் ஏகாதசி விரதம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா பர்சனலாக வேறு நிறைய இருக்குது. இன்றைக்கி எனக்கு பார்ட்டி ஏகாதசி, என்ன பண்ணுறது? நான் ஏகாதசி தான் ஃபாலோ பண்ணுவேன். என்னோடய டிவோட்டி மெட்ராஸில் அவங்க பெரிய வீடு கட்டினாங்க. அதை விட்டால் வேறு முகூர்த்தையில் ஏகாதசிக்கு வந்துட்டு அவங்க கிரகப்பிரவேசம் பண்ணாங்க. அவங்க தங்கச்சி என்னுடைய ஃப்ரெண்டு, அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எங்கள் அண்ணா ஏகாதசி பண்ணு, இவ்வளோ பெரிய வீடு கட்டி விருந்து சாப்பிட முடியல இவ்வளோ அப்படின்னு அவள் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதெல்லாம் அதுதான், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்ம பக்தி தொண்டில் ஈடுபடணும். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமான அருவ பிரம்மானின் ஆதாரம் யாரு? நான் தான். பகவான் சொல்றாரு, பிரம்மனோகி பிரதிஷ்டாகம். பிரம்மனுக்கு ஆதாரம் நான் தான். பிரம்மன்னா எது பாருங்க, இதுதான் இந்த ஒளி, பகவானிலிருந்து வெளிப்படுகின்ற ஒரு ஒளி. அதை தான் பகவான் நினைச்சு அவங்க அருவவாதிகள். இதுதான் பகவான், இந்த ஒளி பிளம்பு தான் பகவான், அவருக்கு உருவம் இல்லை அப்படிங்கிறாங்க அருவவாதிகள். நாம் உருவவாதிகள். உருவமும் சேர்ந்தாதான் ஒரு உருவம் வரும். பகவான்றது நம்ம வந்துட்டோம். ஒளியிலிருந்து வந்தால் நம்ம ஒளியாக தான் இருப்போம். நம்ம ஒளியிலிருந்து வரல, நம்ம அருவமாக வரல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. 14வது அத்தியாயம் முடிஞ்சிருச்சு. இப்போ 14 முடிஞ்சிருச்சு இல்லைங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. முடிச்சிடலாமா பிரபு? ஓகே மாதாஜி. சாரி, இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அனைவருக்குமே. அப்பா எனக்கு